ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणम्। हरे कृष्णा डिवोटीज, हरे कृष्णा டு யூ ஆல். உங்க எல்லாரையும் இன்னைக்கு டே 2 செஷன் 2க்கு உங்க எல்லாரையுமே வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பகவத்கீதையோட சாப்டர் 2 நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ஆக்சுவலா பகவத்கீதை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இந்த இந்த சாப்டர்லேருந்து தான். ஃபர்ஸ்ட் சாப்டர் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த போர்க்காலத்தில் அந்த படைகளுக்கு நடுவுல நின்று அர்ஜுனன் வந்து அந்த போர் படைகளை கவனிக்கிறது தான். ஓகேவா? கவனிச்ச உடனே அவனுக்குள்ள ஒரு மனக்கலக்கம் வருது. ஃபர்ஸ்ட் இனிஷியலா அர்ஜுனன் எப்படி இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங் மைண்டடா இருந்தாங்க, டிட்டர்மைண்டா இருந்தாங்க. நம்ம போர் புரியணும், போர் புரிஞ்சு எதிரிகளை தோற்கடிக்கணும் அப்படிங்கிற அந்த டிட்டர்மினேஷன் அவங்கள்ட்ட இருந்தது. பட் பகவான் என்ன பண்ணாங்க அப்படின்னா தன்னுடைய மாய சக்தியின் மூலமா அர்ஜுனனுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தினாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த பகவத்கீதை அப்படிங்கிற அமிர்தத்தை அர்ஜுனன் மூலமா நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக. சரியா? ஒரு செயலை நம்ம செய்யறோம், உயிர் வாழியானவங்க நம்ம இந்த இடத்துல பிறந்திருக்கிறோம், இங்க நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நமக்குன்னு விதிக்கப்பட்ட செயல்பாடுகளை நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த விதிமுறைகள்லாம் நமக்கு தெரியணும்ல. அதை தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக பகவான் என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரி மாயைக்கு உட்படுத்தினாங்க அர்ஜுனனை. அதனால அர்ஜுனனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா கலக்கம்ங்கிறது வந்தது. சோ அவங்க அந்த போர் படையெல்லாம் அவங்க பார்த்த உடனே அவங்களுக்குள்ள என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த போர் புரியணுமா, இந்த மாதிரி சண்டை போடுறதுனால என்ன நன்மை நமக்கு கிடைக்க போகுது. 5 ரீசன்ஸ் கொடுத்தாங்கல்ல, ஐ நாட் ரெடி டு ஃபைட் அப்படின்னு 5 ரீசன்ஸ் கொடுத்தாங்கல்ல. என்னென்ன கொடுத்தாங்க, எனக்கு வந்து நான் இரக்கத்தின் பால், எதிரில இருக்கவங்க எல்லாம் யாரு அப்படின்னா தாத்தா, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், இந்த மாதிரி எல்லாருமே வந்து என்னுடைய ரத்த சொந்தம் உடையவர்கள், என்னோட பந்துக்களா பழகினவங்க, அவங்கள நான் எப்படி கில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் இரக்கத்தை காமிச்சாங்க. அப்புறம் இதனால வந்து எனக்கு என்ன சந்தோஷம் வரப்போகுது, நிச்சயமா இவங்களை கொலை பண்ணிட்டு நான் உட்கார போறது என்ன அப்படின்னா பிளட் ஸ்டெயின் சொல்ல அந்த சேர்ல தான் நான் உட்கார போறேன், அந்த ராஜ்யம் எனக்கு எந்த ஒரு இன்பத்தையும் தரப்போறது இல்ல, அதனால எனக்கு அது வேண்டாம். சரியா? அப்புறம் இது பாவம், உயிரை கொல்றது அப்படிங்கிறது பாவமான செயல், இந்த செயலை போய் என்ன செய்ய சொல்றீங்களே. ஓகேவா? போர்க்களத்துக்கு வரும்போதே தெரியும் ஒரு சத்திரியானவன் எதுக்கும் ரெடியா இருக்கணும். அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமையில சத்திரிய கடமை என்ன அப்படின்னா போர் தொழில் புரியறதுதான். இது நம்ம எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்குன்னு என்ன கடமை விதிக்கப்பட்டிருக்குதோ நம்ம எல்லாம் அதை பண்ணணும். ஓகேவா? ஆனா சத்திரியன்கிறவங்க ஒரு உயிரை கொலை பண்ணாங்க அப்படின்னா அது எதா ஆகாது அப்படின்னா பாவ செயல் ஆகாது. ஏன்னா அது அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை. இதையே நான் கொலை பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும் அப்படின்னா பாவ செயலாகும், அதுக்கு தண்டனைங்கிறது உண்டு. ஆனா சத்திரியனுக்கு தண்டனை அப்படிங்கிற அந்த இடத்துல அவங்க போய் என்ன அடங்க முடியாது. சரியா? ஏன்னா அது அவங்களுடைய நேச்சர், அதுதான் அவங்களுடைய தொழில், அதுதான் அவங்களுடைய தர்மம். தர்மம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா we have to do what we are supposed to do, அவ்வளவுதான். நமக்கு என்ன செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்குதோ அதை நம்ம செய்யணும், அதுதான் தர்மம். அதை எப்படி செய்யணும்? வித் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் என்ன இருக்குதோ அதுல இருந்து தவறாம நம்ம அந்த கடமைகளை செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்த. இது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயம். இந்த விஷயத்த நம்ம எல்லாருக்கும் பதிய வைக்கணுங்கிறதுக்காக தான் பகவான் இந்த இடத்துல அர்ஜுனன் இந்த மனக்கலக்கத்தை உண்டு பண்ணிட்டு அர்ஜுனன் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க வைக்கிறாங்க. அப்புறம் என்னாச்சு, குடும்ப பாரம்பரியம் நசிந்து போகும்னா அடுத்த ஒரு ரீசன் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஃபைனலா நான் ரொம்ப டைலமால இருக்கிறேன், என்னால இந்த சண்டை போட முடியுமா, பாவமா செயலாச்சே, எனக்கு பாவம் வரும், அதனால நிறைய பேர் உயிர் கொலை பண்ணினேன் அப்படின்னா அதனால எனக்கு இன்பம் வராது அப்படின்னு அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அவங்களோட மைண்ட் வந்து டூயல் மைண்ட். சரியா? டூயல் மைண்ட்ல இருக்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியாது, எதுலையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அதனால எனக்கு உடல் எல்லாம் விதிர்ச்சிருச்சு, எனக்கு வாயெல்லாம் உலர்ந்துருச்சு,
ஸ்கின் எல்லாம் எரியற மாதிரி இருக்கு, மனம் கலங்குது, என்னால போர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தன்னோட கையில இருந்த வில் அம்பு ரெண்டுத்தையும் கீழே போட்டுட்டு அப்படியே சேரியட்ல உட்காந்துடுறாங்க. ஓகேவா? இதோட தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்த்தோம். சரியா? இப்ப செகண்ட் சாப்டர்ல தான் பகவான் வந்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்னா, இவங்க சொன்ன அந்த 5 ரீசன்ஸ்க்கும் பதில்கள் கொடுக்க போறாங்க. சரியா? இப்ப நம்ம செகண்ட் சாப்டர் போறதுக்கு முன்னாடி சின்னதா எகெயின் பகவத்கீதையை பத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துறேன். அப்பதான் உங்களுக்கு இனிமேல் நம்ம பேச போற வார்த்தைகள் என்னன்னா அதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் புரியும். ஓகேவா? என்னன்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை மொத்தம் 18 சாப்டர் இருக்கு. சரியா? 18 சாப்டர் வந்து 3 கேட்டகரியா பிரிச்சுக்கலாம். எப்படி பிரிச்சுக்கலாம் அப்படின்னா, முதல் 6 பகுதிகள், சரியா? முதல் 6 அந்த சாப்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்க, அத்தியாயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல வந்து கர்ம யோகத்தை பத்தி சொல்லுது. சரியா? அடுத்த நடுவுல இருக்க மிடில் 6 சாப்டர்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி யோகத்தை பத்தி சொல்லுது. ஃபைனலா இருக்கக்கூடிய லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞான யோகம். ஓகேவா? சோ கர்ம யோகம், பக்தி யோகம் அண்ட் ஞான யோகம். ஒரு பிரெட்டுக்கு நடுவுல நம்ம வந்து சாண்ட்விச் பண்ணுவோம்ல, ஸ்வீட்டா ஏதோ ஒரு பார்ட் வச்சு மேல ஒரு பீஸ் ஆஃப் ஸ்லைஸ் ஆஃப் பிரெட், கீழே ஒரு ஸ்லைஸ் ஆஃப் பிரெட் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது சாப்பிடறதுக்கு எப்படி இருக்கும் நமக்கு? ரொம்ப நம்ம வந்து ரசிச்சு சாப்பிடுவோம். அதே மாதிரி பகவான் என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த பகவத்கீதைய பக்தி யோகம் அப்படிங்கிற அந்த ஸ்வீட் அண்ட் பார்ட்டை நடுவுல வச்சு மேல ஒரு ஸ்லைஸ் ஆஃப் லேயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்ம யோகம், கீழே இருக்கிறது அந்த லேயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞான யோகம். அதை வச்சு நமக்கு அதை கொடுத்துருக்காங்க. நம்ம அதோட ருசியை நம்ம ரசிச்சு எடுத்துக்கணும். ஓகேவா? அதை நம்ம வந்து உணர்ந்துட்டோம், அதை நம்ம ரியலைஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், அதை நம்மளோட லைஃப்ல அதை வந்து நம்ம எக்ஸிபிட் பண்ண ஆரம்பிப்போம். அதுல என்ன கத்துக்கிட்டோமோ அந்த நாலேஜை நம்ம நம்மளோட லைஃப்ல நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்கள்லயும் அதை நம்ம வெளிக்கொணர ஆரம்பிப்போம். ஓகேவா? சோ இந்த மேஜரா அந்த 18 சாப்டர்ஸ் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா 3 கேட்டகரியா பிரிஞ்சிருக்கு. கர்மயோகம், பக்தி யோகம் அண்ட் ஞான யோகம். கர்மயோகம் முதல் 6 சாப்டர். ஓகேவா? அதுல இந்த செகண்ட் சாப்டர் இருக்கு பாத்தீங்களா, இது என்ன அப்படின்னு ஃபுல் பகவத்கீதையோட சம்மரைஸ்டு வெர்ஷன் தான் செகண்ட் சாப்டர். செகண்ட் சாப்டர் நம்ம படிச்சுட்டோம், அதே மாதிரி 18th சாப்டர் நம்ம படிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லா பகவத்கீதை ஃபுல்லா பகவான் என்னெல்லாம் சொன்னாங்களோ, அர்ஜுனனுக்கு என்னென்ன ஞானம் எல்லாம் கொடுத்தாங்களோ, என்னென்ன யோகங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ, அது எல்லாமே எதுல வந்துரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2வது சாப்டர்ல வந்துரும். 2ல நம்மளால முடிக்க முடியலையா, 18வது சாப்டர் போனோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுலயும் என்ன அப்படின்னா ஃபுல் சம்மரி தான் கிடைக்க போகுது. ஓகேவா? பட் டைரக்டா நம்ம அதுக்கு போயிட முடியாது. நடுவுல இருக்கிறது எல்லாத்தையும் படிச்சுட்டு அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம முன்னேறினோம்னா தான் நம்மளால எங்க போக முடியும், 18வது சாப்டர்ல என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறது நமக்கு புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? சோ செகண்ட் சாப்டர்ங்கிறது ஒரு பெரிய முன்னுரை, 18th சாப்டர்ங்கிறது ஒரு கண்ணோட்டம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? அது 2வது விஷயம். இன்னொன்னு என்ன அப்படின்னா பகவத்கீதை வந்து எப்பவுமே வந்து 5 விஷயங்களை பத்தி பேசும். என்னென்ன 5 விஷயங்கள் அப்படின்னா ஈஸ்வரா, அப்புறம் வந்து ஜீவா, அப்புறம் பிரகிருதி, அப்புறம் காலம், அப்புறம் கர்மம். ஓகேவா? மொத்தம் 5 விஷயங்களை பத்தி பகவத்கீதை பேசுது. ஈஸ்வரா அப்படின்னா யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். சரியா? பரமாத்மா தான். அவங்கதான் என்ன எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றவங்க அவங்கதான். ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் கிரியேட் பண்றாங்க, அப்புறம் அதை மெயின்டைன் பண்றாங்க, கண்ட்ரோல் பண்றாங்க, அண்ட் தென் ஃபைனலா அதை அன்னிஹிலேட், டெஸ்ட்ராய். சரியா? இது எல்லாமே பண்றது யாரால, நடக்கிறது யாரால அப்படின்னா பகவானால தான் நடக்குது. அப்புறம் இருக்கக்கூடிய எல்லாமே யாரு சொந்தம், எல்லாமே யாருக்கு சொந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு. ஹி இஸ் த சோல் ப்ரொப்ரைட்டர். அவங்கதான் ஓனர். யாரும் நம்ம இந்த வீடு என்னது, இந்த லேப்டாப் என்னது அப்படின்னு நான் சொல்ல முடியாது. என்ன, இப்ப நான் இருக்கும்போது நான் இதை ஓன் பண்ணி இருக்கும்போது இது என்னோடது, நான் கொஞ்ச நாளைக்கு இதை யூஸ் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் இது யாரோடதா போகும், என்னுடைய பையனோடதா போகும். ஓகே? அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஜஸ்ட் அதை ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த திங்ஸ் வந்து ஒருத்தவங்கள்ட்ட இன்னொருத்தவங்களுக்கு இடம்பெயர்ந்துட்டு தான் இருக்குதோ தவிர அது ஒருத்தவங்களுக்கு சாஸ்வதமானது இல்ல. ஆனா யார் ஒருத்தவங்களுக்கு எல்லாமே சாஸ்வதம் அப்படின்னா பகவானுக்கு. அவங்கதான் இதை கிரியேட் பண்றாங்க. சோ ஹி இஸ் த சோல் ப்ரொப்ரைட்டர். அவங்க நமக்கு நம்ம அனுபவிக்கிறது எல்லாமே அவங்களால கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு உணர்வு. சரியா? அதுதான் வந்து அந்த ஈஸ்வரா. சரியா? ஃபர்ஸ்ட் விஷயம் ஈஸ்வரா. அடுத்தது யாரு அப்படின்னா ஈஸ்வரனுக்கு கீழே வரவங்க யாரு அப்படின்னா நம்ம எல்லாம் உயிர்வாழிகள் எல்லாரும். சரியா? நேற்று கிளாஸ்லயே சொல்லியிருக்கிறோம், நம்மளுக்கு ஒரு உலகம் தான் இவ்வளவு நாள் தெரிஞ்சது, இனிமேல் நம்ம இன்னொரு உலகத்தை பத்தி படிக்க போறோம். இது பௌதீக உலகம், இன்னொன்னு ஆன்மீக உலகம்னு சொன்னோம். ஓகேவா? ஆன்மீக உலகங்கிறது என்ன அப்படின்னா பகவான் இருக்கிற இடம். சரியா? அவங்களோட ரிசைடிங், அவங்களோட அபோர்டு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக உலகத்துல இருக்கு. ஆன்மீக உலகம் எங்க இருக்கு? நம்மளோட கண்ணுக்கு எட்டாதது, சிந்தனைக்கும் எட்டாதது. ஓகேவா? நம்மளுக்கு கண்ணாலையும் பார்க்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு இருக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஃபெக்டிவ் சென்சஸ். ரொம்ப குறுகன இடம் வரைக்கும் தான் நம்மளோட கண் பார்வை அப்படிங்கிறது அந்த
விஷயங்களை நமக்கு தெளிவுபடுத்தும். ரொம்ப தூரத்துல இருக்கிறத என்ன செய்யலாம், டெலஸ்கோப் மூலமா பார்க்க முடியும். சரியா? ஆனா பகவான் இருக்கிற அந்த அபோர்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மளால வந்து கண்ணால பார்க்க முடியாது, சிந்தனைக்கும் அப்பாற்பட்ட ஒரு தூரத்துல இருக்கிறது. அப்ப எப்படிதான் நம்ம அதை ரீச் பண்றது அப்படின்னா இருக்கு, நம்ம கையில ஒரே ஒரு விஷயம் இருக்கு, பக்தி அப்படிங்கிற விஷயத்த பண்றது மூலமா. நம்ம பக்திய எப்படி பண்ணணும் அப்படின்னா அன்போட. சரியா? அப்ப லவ் அண்ட் டிவோஷன் இது ரெண்டும் இருந்ததுன்னா அவ்வளவு தூரத்துல இருக்க பகவான் நம்மளுக்கு என்ன ஆயிடுவாங்க, நம்ம பக்கத்திலேயே வந்துருவாங்க. சரியா? நம்மளால நினைச்சு பார்க்க முடியாது, நம்மளால போக முடியுமா அப்படின்னு நினைச்சு பார்க்க முடியாது. பகவான் என்ன செய்வாங்க, அங்கேருந்து தன்னோட கையை நீட்டுவாங்க, அங்கேருந்து தன்னோட அருட்பார்வைய நம்ம மேல வீசுவாங்க. அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும், பகவான் மேல நமக்கு நம்பிக்கை வச்சு நம்ம இந்த அன்போட பக்தியை செலுத்தணும் அப்படின்னா எவ்ரிதிங் இஸ் பாசிபிள். சரியா? அப்ப ஆன்மீக உலகம், பௌதிக உலகம், ரெண்டு உலகங்கள் இருக்கு. ரெண்டு உலகத்தையும் நடுவுல பிரிக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மகத்தத்துவம் அப்படின்னு. மகத்தத்துவம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிற ஒரு சக்தி. சரியா? அதெல்லாம் அந்த சக்தி எல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜட சக்திகள்னு சொல்லுவாங்க. எல்லாம் மெட்டீரியல் நேச்சர். ஓகேவா? அப்ப மூணாவது விஷயம் தான் என்ன அப்படின்னா பிரகிருதி. சோ ஃபர்ஸ்ட் வந்து ஈஸ்வரா, அடுத்தது ஜீவா, நம்ம ஜீவாத்மா, அடுத்தது மூணாவது பிரகிருதி. பிரகிருதியிலையும் ஆன்மீக இயற்கை இருக்கு. பிரகிருத்தினா என்ன அர்த்தம்னா சான்ஸ்கிரிட் வேர்டு அது, இயற்கை, மெட்டீரியல் நேச்சர், ஸ்பிரிச்சுவல் நேச்சர். ஓகேவா? ரெண்டு பிரகிருதி இருக்கு, ரெண்டு நேச்சர் இருக்குது. ஒன்னு ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவல் நேச்சர், இன்னொன்னு மெட்டீரியல் நேச்சர்ங்கிறது பௌதிக இயற்கை. பௌதிக இயற்கையில தான் உயிர்வாழிகால நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். சரியா? அது ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சா? அடுத்தது அப்ப ஈஸ்வரா அவங்க நம்மள எல்லாம் கிரியேட் பண்றாங்க, நம்ம எல்லாரும் இருக்கோம் இந்த உயிர்வாழிகள். உயிர்வாழிகள் எங்க இருக்கும் அப்படின்னா அந்த பிரகிருதியில இருக்கிறோம். எந்த பிரகிருதி அப்படின்னா அந்த ஸ்பிரிச்சுவல் நேச்சர்லயும் இருக்கிறாங்க, அப்புறம் இந்த மெட்டீரியல் நேச்சர்லயும் இருக்கிறாங்க. ஓகேவா? ஆன்மீக உலகத்திலயும் உயிர்வாழிகள் உண்டு, பௌதிக உலகத்திலயும் உயிர்வாழிகள் உண்டு. ஆனா ரெண்டு உயிர்வாழிகளுக்கும், ரெண்டு லிவிங் பாடிஸுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடியவங்க எப்பவுமே ஒரே உடலோட இருப்பாங்க, ஆன்மீக உடலோட இருப்பாங்க. பட் இங்க இருக்கக்கூடிய உயிர்வாழிகளுக்கு ஒன்ஸ் ஒரு டைம் உயிரானது போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த ஆத்மாவானது அடுத்த உடலை தேடி போகும். சரியா? இப்ப வந்து மனித உடல் எடுத்திருக்கிறோம் அப்படின்னா நமக்கு அடுத்த ஜென்மாங்கிறது இப்ப நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணுமோ, சரியா, என்ன மாதிரி செயல்பாடுகள்ல நம்ம இருந்தோமோ அதுக்கு பலன் என்னவோ, அதோட விளைவு என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரியான உடல் எடுப்போம். அப்ப இந்த செயல்பாடுகள்னு சொன்னோம்ல, எந்த செயல்களை செஞ்சோம்னா அது உடல், அந்த செயல்ங்கிறது தான் என்னன்னா கர்மா. சரியா? அது நாலாவது விஷயம். சோ ஈஸ்வரா, அப்புறம் ஜீவா, அப்புறம் பிரகிருதி, அப்புறம் கர்மா. சரியா? இன்னும் ஒண்ணு என்ன அப்படின்னா இது எல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்னா காலம் அப்படின்னு எக்ஸிஸ்ட்ல இருந்ததுன்னா தான். ஓகேவா? அடுத்த அஞ்சாவது விஷயம் வந்து காலம். இதுல இந்த கர்மத்தை தவிர பாக்கி எல்லாமே என்ன அப்படின்னா எட்டர்னல், நித்தியமானது. சரியா? இப்ப ஈஸ்வரா பகவான் நித்தியமானவங்க, உயிர்வாழிகள் நம்ம எல்லாரும் நித்தியமானவங்க. நித்தியமானவங்கன்னா எட்டர்னல், அழியவே மாட்டோம். ஓகேவா? எப்படி அழிய மாட்டோம், உடல்ங்கிறது அழியுதே அப்படின்னா அதுதான் செகண்ட் சாப்டர்ல வரப்போகுது. உடல்ங்கிறது வேறு, உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மாங்கிறது வேறு. சரியா? உடல்ங்கிறது அழியக்கூடிய தன்மை வாய்ந்தது, ஆனா ஆத்மாங்கிறது என்ன ஆகாது, என்றுமே அழியாதது. அது பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு சின்ன பின்ன பகுதி, பிராக்மெண்ட் பார்ட். நம்ம எல்லாம் யாரு அப்படின்னா பகவானோட உடல்ல இருந்து பிரிஞ்சு வந்த சின்ன சின்ன பிராக்மெண்ட்ஸ் நம்ம எல்லாம். அவங்கள்ட்ட என்னென்ன குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்குதோ அது எல்லா குவாலிட்டிஸும் நம்மள்ட்டையும் இருக்குது. ஆனா எப்படி இருக்கு, அவங்கள்ட்ட அது அவ்வளவு இருக்கு, என் நம்பர் எல்லாமே லாட் அண்ட் லாட்ஸா இருக்குது. பட் நம்மள்ட்ட எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப கம்மியான அளவுல. ஓகேவா? ரொம்ப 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 கம்மியான அளவுல. எல்லா குவாலிட்டிஸும் இருக்குமான்னு பாத்தீங்கன்னா எல்லாம் இருக்காது. சம்டைம்ஸ் சிலது இருக்கும், சிலது இருக்காது. ஏன்னா அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்க சக்திங்கிறதுனால அவங்களுக்கும் நமக்குமான கம்பேரிசன் பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குவான்டிட்டி வைஸ் டிஃபரன்ஸ் இருக்கு, குவாலிட்டி வைஸ் வி ஆர் சேம். சரியா? அப்படி வச்சுக்கோங்க. அதாவது அவங்க தங்க சுரங்கம் பகவான் அப்படின்னா, இல்ல தங்க மலை அப்படின்னு வச்சு நம்ம எல்லாம் தங்க துகள்கள். அப்படி அப்படி கம்பேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் பகவானுக்குமான அந்த சிமிலாரிட்டி டிஃபரன்ஸ் ரெண்டும் புரிஞ்சிடும். சரியா? சோ பகவான் நித்தியமானவங்க, அப்புறம் ஜீவாத்மா உயிர்வாழிகள் எல்லாருமே நித்தியமான உயிர்வாழிகள்னா நம்ம மனித உடலை மட்டும் எடுத்துக்க கூடாது. மரம், செடி, கொடி, விலங்குகள், நீர்வாழின, உயிர்வாழின, பரப்பன இருக்கிறது எல்லாமே. ஓகேவா? அது எல்லாமே தான் உயிர்வாழிகள்னு அர்த்தம். சோ அது அடுத்தது வந்து இந்த ஜீவாத்மா செய்யக்கூடிய கர்மங்கள், அடுத்தது அவங்க இருக்கக்கூடிய இந்த ஜட இயற்கை, இது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நித்தியம். எது மாறும் அப்படின்னா காலம் மட்டும் மாறும். ஓகேவா? சாரி, காலம் வந்து நித்தியமானது. எது மாறும் அப்படின்னா கர்மா மட்டும் மாறும். எப்படி மாறும் அப்படின்னா இப்ப இந்த ஜென்மால நான் இந்த உடல் எடுத்திருக்கிறேன், நான் இப்ப என்ன மாதிரியான செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது இந்த ஒரு உடல் எடுத்திருக்கும் போது மட்டும். இந்த ஆத்மா இப்ப இருக்கும்போது இந்த காலகட்டத்துல இந்த கர்மாவை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த உடலை விட்டு இந்த ஆத்மா எந்த உடல் எடுக்குதோ அப்ப அது செய்யக்கூடிய கர்மாங்கிறது வேறையாயிடும்.
சரியா? அதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்மாங்கிறது என்ன ஆயிட்டு இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். மத்தது எல்லாம் எட்டர்னல். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ பகவத்கீதையில முக்கியமா பேசப்படுற 5 சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் என்னென்ன அப்படின்னு இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒண்ணு வந்து ஈஸ்வரா, அடுத்தது ஜீவாத்மா, அடுத்தது பிரகிருதி, அடுத்தது காலம், அடுத்தது கர்மம். ஓகேவா? இந்த 5 விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஆன்மீக உலகம், பௌதிக உலகம். அது ரெண்டுத்தையும் நடுவுல பிரிக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மகத்தத்துவம் அப்படிங்கிறது. மகத்தத்துவம்னா ஒரு கிளவுட் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும்னு வச்சுக்கோங்க. பகவான்கிட்ட விரிஞ்சு வரக்கூடிய அந்த பிரகாசமான ஒளி வெள்ளத்தை நடுவுல மறைச்சுக்கிட்டு இருக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மகத்தத்துவம் அப்படிங்கிற ஒரு லேயர். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் வந்து அந்த பஞ்சபூதங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதால ஆனது. பஞ்சபூதங்கள் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த 5ம் தான் அந்த மகத்தத்துவம். அதுதான் கொண்டு வருது. அது எங்கேருந்து வருது அப்படின்னா பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வரக்கூடிய ஒரு தாழ்ந்த இயற்கை. ஒரு பகவான்கிட்ட மொத்தம் 3 விதமான பொட்டன்சிஸ் இருக்கு, 3 விதமான எனர்ஜிஸ் இருக்கு. என்னென்ன அப்படி ஆற்றல்கள்னு சொல்லலாம். சரியா? ஏன்னா அவங்கதான் வந்து நமக்கு எல்லாருக்கும் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜெட்டிக் பெர்சன். யாரு? நம்ம எல்லாரும் இந்த இடத்துல ஒரு செயல்பாடை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு மரம் ஒண்ணு அது காய் காய்க்குது, ஒரு செடி பூ பூக்குது. ஓகேவா? இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே தனிச்சையா நடக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் நடத்தி வைக்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள மீறி ஒரு சக்தி இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல. என்னால எதுவும் இல்ல, நம்மள மீறி ஒரு சக்தி இருக்குது, அதாலதான் நடந்தது அப்படின்னு சொல்லுவோம்ல. அது என்ன, அந்த சக்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சக்தியை கொடுக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா எனர்ஜெட்டிக் பெர்சன் பகவான். அவங்க கொடுக்கக்கூடிய எனர்ஜி தான் என்ன அப்படின்னா நீங்க சொல்றோம்ல நம்மள மீறின சக்தின்னு சொல்றோம்ல அது. சரியா? என்னென்ன சக்திகள் பகவான்கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்கு ஒரு அந்தரங்க சக்தின்னு ஒண்ணு உண்டு, அடுத்தது பகிரங்க சக்தின்னு ஒண்ணு உண்டு, அப்புறம் ததா சக்தின்னு ஒண்ணு உண்டு. ஓகேவா? அந்தரங்க சக்தி மூலமா தான் அவங்க வந்து யுகம் தோறும் தோன்றுறாங்க. சரியா? அவங்களோட அந்தரங்க சக்தி எங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னா அவங்களோட எவ்ரி டைம் அவங்களோட இன்கார்னேஷன் போது அந்தரங்க சக்தி மூலமா அவங்க தன்னுடைய தோற்றத்தை இங்க வெளிப்படுத்துறாங்க. அவங்க இங்க வரும்போது நம்மள மாதிரி மானுட ரூபம்னு தெரியுது நமக்கு. மானுட ரூபம் எப்ப எடுத்தாங்க? பரசுராம அவதாரம், ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரத்துலதான் மானுட அவதாரம் எடுத்தாங்க. கூர்மா அவதாரம், மச்சா அவதாரம், வரா அவதாரம் தான் எடுத்தாங்க. சரியா? அதாவது முதல்ல உங்களுடைய அவதாரமே என்ன அப்படின்னா தண்ணிக்குள்ள போறதுதான். சரியா? அடுத்தது 4 கால் மிருகமா எடுத்தாங்க. அப்புறம் எப்படி எடுத்தாங்க? பாதி மிருகம் பாதி மனிதன். எல்லா அவதாரங்களையும் நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். பகவானும் எப்படி தன்னோட அவதாரங்கள் எடுத்தாங்கன்னா எவ்ரி டைம் வந்து குளோரியஸான ஒரு உடம்பு எடுத்துக்கிட்டு அவங்க வரல. எப்பவுமே என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெவ்வேறு விதமான உடல்கள். ஏன்னா உயிர்வாழி அப்படிங்கிறது அந்த ஆத்மா உரையக்கூடிய அந்த உடல்ங்கிறது வந்து ஒரு அழகான மனித உடலா தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்கிறதுக்காக தான் அவங்க வராக ரூபம் எடுத்தாங்க, கூர்ம அவதாரம் எடுத்தாங்க, மச்ச அவதாரம் எடுத்தாங்க. ஓகேவா? யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு தெரியும். நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், குட்டியோண்டு சைஸ். ஓகேவா? அதெல்லாம் எடுத்ததுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாடியில எந்த விதமான வேல்யூ கிடையாது. உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவை வச்சுதான் ஒரு மனுஷனோட ஒரு உயிர்வாழியோட தகுதிங்கிறது அதுலதான் வெளிப்படுது. சரியா? வெளியில நம்ம ஆடம்பரமா அப்படி ஒரு ஒரு எப்படி இருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாரும் பார்த்து வியக்கிறவனா நம்ம வெளியில ட்ரெஸ் பண்ணியிருந்தாலும் கூட உள்ளுக்குள்ள அந்த மனிதன் அந்த ஆத்மா அவனுடைய குணமானது வந்து எப்படி இருக்குதோ அதுதான் சம்டைம்ஸ் என்ன ஆயிடும் வெளியில வந்துரும். சரியா? அப்ப அவங்கள வந்து என்ன அப்படின்னு அவங்களோட கிரேட நம்ம சொல்லிட முடியும். அத பாக்கதான்ப்பா பளிச்சுன்னு இருக்கிறாங்க, ஆனா உள்ளார பாருங்களேன் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, யதார்த்தமா பேசுவோம்ல. அது என்ன அப்படின்னா உங்களோட குணத்தை காட்டிடுது. அந்த ஆத்மாவோட குணத்தை அது காட்டிடுது. சரியா? சோ உடல்ங்கிறது என்ன அப்படின்னா ஆத்மால இருந்து தனிப்பட்ட விஷயம் அப்படிங்கிற ஒரு ஞானத்தையும் பகவான் இங்க கொடுக்குறாங்க. சரியா? சோ ஆஹ் அப்ப அப்ப அந்த மாதிரி அவதாரங்கள் எடுக்கிறதுக்காக பகவான் யூஸ் பண்றது எது அப்படின்னா அவங்களுடைய அந்தரங்க சக்தி. சரியா? அடுத்தது பகிரங்க சக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த இந்த பௌதிக இயற்கை இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாத்தையும் படைச்சது அவங்களோட பகிரங்க சக்தினாலதான். இங்க இந்த பஞ்சபூதங்களை படைச்சாங்க, அதை தவிர மனம், புத்தி, அகங்காரம், இந்த மாதிரி பல விஷயங்களை படைச்சாங்க. இங்க இருக்கக்கூடிய பிரபஞ்சங்கள் எல்லாமே அவங்களாலதான் உண்டானுச்சு. பிரபஞ்சத்துக்குள்ள எல்லாத்துக்குமே அவங்களே உள்ளர புகுந்து ஒரு ஒரு பிரபஞ்சத்தையும் அவங்கதான் காப்பாத்திக்கிட்டு வராங்க. ஓகேவா? இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலயும் அவங்க எதை அப்படின்னா தன்னுடைய பகிரங்க சக்தியை அவங்க வெளிப்படுத்துறாங்க. அந்த ததா சக்தி அது பேர் என்ன அப்படின்னா விளிம்பில் உறையும் சக்தின்னு பேரு. ஓகேவா? மார்ஜினல் பொட்டன்சின்னு சொல்லுவாங்க. மார்ஜினல் பொட்டன்சில யார் வரா அப்படின்னா உயிர்வாழிகளான நம்ம எல்லாரும் மார்ஜினல் பொட்டன்சில வரோம். மார்ஜினல் அப்படின்னாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த ததா அதாவது விளிம்பில் உறையும் சக்தினாலே நம்ம வந்து சம்டைம்ஸ் எங்க போயிடுவோம், பகவானோட அந்தரங்க சக்திக்கும் போகலாம், பகவானோட பகிரங்க சக்தியாகவும் மாறலாம். பகவானோட அந்தரங்க சக்திங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது சுப்பீரியர் எனர்ஜி. ஓகேவா? பகிரங்க சக்திங்கிறது என்ன அப்படின்னா இன்ஃபீரியர் எனர்ஜி, தாழ்ந்த சக்தி. ஒண்ணு உயர்ந்த சக்தி, இன்னொன்னு தாழ்ந்த சக்தி. உயிர்வாழியான நம்ம தாழ்ந்த சக்தியாவும் சம்டைம்ஸ் போவோம், உயர்ந்த சக்தி அப்படிங்கிற கேட்டகரிக்கும் போயிடுவோம். உயர்ந்த சக்திக்கு எப்ப போவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செயல்பாடுகள் எல்லாத்தையும் பகவான் மேல பிரியம் வச்சு அவங்களுக்கான டிவோஷனல் சர்வீஸா மாத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உயர்ந்த சக்தியா கருதப்படுவோம். அப்ப நம்ம என்ன ஆவோம், பகவானுக்கு நிறைய பக்தன் ஆயிடுவோம்.
ஆனா இந்த ஆத்மாங்கிறது இங்க இருக்கக்கூடிய இந்த பௌதிக இச்சை மேல ஆசைப்பட்டு இதெல்லாம் அடையணும், இது எல்லாத்தையும் நம்மளே அனுபவிக்கணும், இதையே ரொம்ப நாள் இருந்துகிட்டு இந்த ஹாப்பினஸ் நம்ம அனுபவிச்சுக்கிட்டே இருக்க போறோம் அப்படிங்கிற அந்த தலைகணத்துல சில செயல்பாடுகளை நம்ம தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா அப்ப என்ன ஆயிடுறோம், நம்மளோடது தாழ்ந்த சக்தியா மாறிடுது. ஒரு மதில் மேல பூனை நடந்து போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், மதில் மேல் பூனை தான் நம்ம எல்லாருமே. அது என்ன ஆகும், சம்டைம்ஸ் இந்த பக்கமும் குதிக்கும், சம்டைம்ஸ் அந்த பக்கமும் குதிக்கும். ஓகேவா, அது எப்ப எந்த பக்கம் குதிக்குதுங்கிறது டிட்டர்மைன் பண்ணவே முடியாது. அந்த மாதிரிதான் உயிர்வாழியான இருக்கக்கூடிய நம்ம எல்லாரும் பகவானுடைய அந்த ததாசக்தியில விளிம்பில் உரையும் சக்தியா இருந்துகிட்டு சம்டைம்ஸ் சுப்பீரியர் எனர்ஜிக்கும் தாவறோம், சம்டைம்ஸ் இன்ஃபீரியர் எனர்ஜிக்கும் தாவிடுறோம். சரியா, சுப்பீரியர் எனர்ஜிங்கிறது என்ன அப்படின்னா பக்தன் ஆயிடுறது, இன்ஃபீரியர் எனர்ஜி அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா பகவானையே சுத்தமா மறந்துடுறது. சிம்பிளா அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா, ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளியர் கட்டா உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம சாப்டர் 2க்குள்ள என்டர் ஆகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் சொன்னேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆன்மீக உலகம், பௌதிக உலகம், நடுவுல இருக்கிறது மகத்தத்துவங்கிறது. மகத்தத்துவங்கிறது எதுவும் கிடையாது, அந்த பஞ்சபூதங்கள். ஓகேவா, சோ ஒரு பிரபஞ்சமும் எதால மூடப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த மகத்தத்துவத்தாலதான் கவர் ஆயிருக்குது. ஓகேவா, பிரபஞ்சத்துக்குள்ளதான் நம்ம எல்லாரும் இருக்கிறோம். சரியா, சோ நம்ம எல்லாரும் இருக்கும்போது நமக்கும் பகவானுக்குமான அந்த கனெக்டிவிட்டியை இது மூலமா உண்டு பண்ணிக்க முடியும் அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ் பண்றது மூலமா, பகவானுக்கு பக்தி செலுத்துறது மூலமா அவ்வளோ எட்டாத தூரத்துல இருக்கக்கூடிய பகவானை நம்மளால ஈஸியா ரீச் பண்ண முடியும். எப்படி ரீச் பண்ணலாம் அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ் செஞ்சு சொல்லியாச்சு. சரியா, என்ன மாதிரி டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னா 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் பிரகலாதன், பக்த பிரகலாதன் அவங்களால சொல்லப்பட்டிருக்குது. 9 விதமான டிவோஷனல் சர்வீசஸ் செய்யலாம் அப்படின்னு பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்குது. அதுல 9 நம்ம செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல 3 செஞ்சிருவோம். ஓகேவா, என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். சரியா, ஸ்ரவணம் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா கேட்கறது. இப்ப நம்ம எல்லாரும் பண்றது அதுதான். ஓகேவா, பகவானை பத்தின விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்கறது. அடுத்தது கீர்த்தனம், பகவானை பத்தி பாடுறது. நமக்கு பாட தெரியலையா, நேத்தியே சொன்னோம், வேதங்கள் எல்லாம் ஓத தெரியலையா, பரவாயில்ல. பகவானை பத்தின கீர்த்தனைகள் பாட முடியலையா, பரவாயில்ல. அவங்களை குளோரிஃபை பண்ண முடியலையா, எனக்கு அதெல்லாம் ஞாபகத்துல வரமாட்டேங்குது, பரவாயில்ல. என்ன ஒண்ணு செஞ்சா போதும், ஜபம் பண்ணுனா போதும். ஓகேவா, பகவானோட நாமம் இருக்குல்ல, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதை நம்ம இந்த ஜபம் இதை நம்ம தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னா இது என்ன பண்ணிடும், நமக்கும் பகவானுக்குமான அந்த பாண்டேஜ் இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளூ போட்டு ஒட்டிடும். ஓகேவா, சோ ஸ்ரவணம் பண்றோம், அடுத்தது கீர்த்தனம் பண்றோம், அடுத்து ஸ்மரணம். விஷ்ணு ஸ்மரணம்னா என்ன அர்த்தம்னா பகவானை எப்பவுமே நினைக்கிறது. சரியா, எப்பவுமே நம்ம வாயால சொல்றோம், கீர்த்தனங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பகவானோட நாமங்களை வாயால சொல்றோம், அப்புறம் காதால கேட்கிறோம். அது ரெண்டும் பண்ணும் போதே நமக்கு என்ன ஆயிடுச்சு, மனசுல நமக்கு பதிய ஆரம்பிச்சிடும். சோ இந்த 3 டிவோஷனல் சர்வீஸை நம்ம தொடர்ந்து பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம என்ன ஆயிடுறோம், பிரதாசக்தின்னு சொன்னோமா, விளிம்பில் உரையும் சக்தியா நம்ம இருக்கோம்னு சொன்னோமா, நம்ம என்ன செஞ்சிடறோம், பகவானை நோக்குன அந்த பிரயாணத்துல அவங்கள நோக்கி முன்னேறோம், அந்த சுப்பீரியர் எனர்ஜியை நோக்கி நம்மளோட பாதையை வகுத்துக்கிறோம்னு அர்த்தம். சரியா, இப்ப நம்ம சாப்டர் 2 அதுக்குள்ள நம்ம என்டர் ஆவோம். ஹரே கிருஷ்ணா. दुर्गा माता जी स्क्रीन தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஓகே, வாய்ஸ் கிளியரா இருக்காமா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இது அத்தியாயம் 2, பகவத்கீதையின் சுருக்கம், கீதையின் சாராம்சம். இந்த சாப்டர் நம்ம படிச்சுட்டோம், இது புரிஞ்சிருச்சு அப்படின்னாலே நமக்கு கீதை ஓரளவுக்கு நம்மளால என்ன பண்ணிட முடியுது அப்படின்னா நமக்கு மனசுல ஏற்றிக்க முடியும். ஓகேவா, பகவான் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற எல்லா யோகங்களும் இதுலயே வந்துடும். ஞான யோகம் வந்துடும், பக்தி யோகம் வந்துடும், கர்ம யோகம் வந்துடும். நான் ஸ்டார்டிங்ல சொன்னேன்ல, பகவத்கீதை மொத்தம் 3 யோகங்களா பிரிக்கப்பட்டிருக்குது. முதல் 6 சாப்டர்ஸ் கர்ம யோகம்னு. அதுல இந்த கர்மயோகத்துல வரக்கூடிய இந்த 2வது சாப்டர்லயே பகவான் என்னென்ன சொல்லிட்டாங்க, ஞான யோகமும் கொடுத்துட்டாங்க, கர்ம யோகமும் கொடுத்துட்டாங்க, பக்தி யோகமும் கொடுத்திருப்பாங்க. அது என்னங்கறத நம்ம செஷனுக்குள்ள பார்ப்போம். கிளாஸ்ல என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா நம்மளுடைய இஸ்கான் மங்களூரு டைட்டிஸ்க்கு நம்மளோட பிரணாம்ஸ் தெரிவிச்சுப்போம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அத்தியாயம் 1 கதை சுருக்கம். அத்தியாயம் 1ல என்னென்ன நடந்துச்சு, நான் போர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு 5 ரீசன்ஸ் கொடுத்தாங்களா அர்ஜுனன், அது வரைக்கும் அந்த 46 ஸ்லோகங்கள் அது வரைக்கும் பகவான் வாயே திறக்கல. அர்ஜுனன் பேசினாங்க, திருதராஷ்டிரன் பேசினாங்க, சஞ்சயன் பேசினாங்க, துரியோதனன் பேசினாங்க. சரியா,
அர்ஜுனன் கடைசியா பேசி முடிச்சதை ஃபைனலா யார்கிட்ட சொன்னாங்க அப்படின்னா சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரன் சொன்னாங்க. அவன் வில்லு அம்பு எல்லாத்தையும் போட்டுட்டு அவன் போர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் உட்காந்துட்டான் தேர்ல அப்படின்னு சொல்லி. ஓகேவா? என்னென்ன ரீசன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், அப்புறம் இருமணம். சரியா? இந்த 5த்துக்கும் இப்ப பகவான் செகண்ட் சாப்டர்ல என்ன சொல்ல போறாங்க? பதில் கொடுக்க போறாங்க. இந்த பதிலோட சேர்த்து சில ஞானங்கள் எல்லாம் பகவான் வந்து அர்ஜுனனுக்கு போதிக்க போறாங்க. சரியா? அர்ஜுனனின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணரின் தீர்வுகள் எந்தெந்த ஸ்லோகால எதெல்லாம் வருதுங்கிறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். ஏன் அர்ஜுனன் போராட விரும்பவில்லை அப்படிங்கிற முதல் ரீசன் என்ன அப்படின்னா இரக்கம் காரணமா நான் போராட விரும்பலன்னு சொன்னாங்களா? அது வந்து 1.28ல இருந்து 30 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கு பகவான் கொடுக்கிற பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞான யோகத்தை கொடுக்குறாங்க. சரியா? 2.11ல இருந்து 30 வரைக்கும் பகவான் ஞான யோகம், அதாவது சாங்கியா பிலாசபி, சாங்கிய யோகம்னு பேரு. இந்த ஞான யோகத்துக்கு பேர் என்ன அப்படின்னா சாங்கிய யோகம். உடல் வேறு, ஆத்மா வேறு. சரியா? இந்த பாடி தனி, அப்புறம் சோல் அப்படிங்கிறது தனி அப்படிங்கிற விஷயத்த பகவான் கொடுக்குறாங்க. கிருஷ்ணரின் பதில் என்ன அப்படின்னா நாம் அப்படிங்கிறது உடல் அல்ல, அது ஆத்மா. நீ இப்ப பீஷ்மர, துரோணாச்சாரியாரா இவங்களெல்லாம் நீ கொலை பண்ண போற அப்படின்னா நீ என்ன செய்யல, அவங்களுடைய உடலை மட்டும்தான் நீ அழிக்க போற, அவங்களோட ஆத்மாவை நீ ஒண்ணும் பண்ண போறது இல்ல. வயதான தோற்றத்தோடு இருக்கக்கூடிய அந்த பீஷ்மருக்கு இந்த வயதான உடல்ல இருந்து அவங்களுக்கு நீ விடுதலை தான் கொடுக்க போற. அதனால உனக்கு என்ன வராது, நிச்சயமா பாவம்ங்கிறது வராது. நீ இரக்கம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா உடல் மட்டும்தான் அழியுமே தவிர ஆத்மாவை யாராலும் எதுவும் பண்ண முடியாது. ஆத்மாவோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதை வந்து எதாலையும் கட் பண்ண முடியாது. ஓகேவா? கத்தி வச்செல்லாம் கட் பண்ண முடியுமா? முடியாது. நெருப்பை வச்சு அதை ஃபயர் பண்ண முடியுமா? முடியாது. காற்றால அதை ஊத முடியுமா? முடியாது. நீரால அதை நினைக்க முடியுமா? முடியாது. எதுக்குமே அது வந்து அப்பாற்பட்டு நிற்கும். அதோட தன்மை என்ன அப்படின்னா ஒரு பெக்யூலியர். ஏன் அப்படின்னா அது பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்குது. ஓகேவா? அது திவ்யமானது, அது எட்டர்னல், அதனால அது அழியாது. ஓகேவா? சோ சாதாரணமா நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் மாதிரி கிடையாது. அது என்ன? அது ஆன்மீகம். ஆத்மாங்கிறது வந்து ஆன்மீக வெளிப்பாடு அது. அதனால நீ அழிக்கணும் அப்படின்னு நீ பீஷ்மரையோ துரோணாச்சாரியரோ நீ அழிச்ச அப்படின்னா உன்னோட உடலை மட்டும்தான் அழிச்ச. ஒரு கேஜ்ல இருந்து ஒரு ஒரு கூண்டுக்குள்ள கிளி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிளியை நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா பறக்க விட்டுறோம் அப்படின்னா அந்த கிளி பறந்து போயிடுது, தப்பிச்சு போயிடுது. அந்த கேஜ் இங்கே இருக்கு, அதானே? அந்த மாதிரி இந்த உடல்ல இருந்து அந்த பீஷ்மர் அவங்களோட ஆத்மாவை நீ வந்து என்ன பண்ண போற, லிபரேட் பண்ண போற. துரோணாச்சாரியர் அவங்களோட ஆத்மா வந்து இந்த உடலுக்குள்ள சிறைப்பட்டு இருக்குது, நீ லிபரேட் பண்ண போற. அந்த உடலை அழிக்கிறது மூலமா அந்த ஆத்மாவுக்கு விடுதலைங்கிறது கொடுக்க போற. அப்பதான் அந்த ஆத்மா வந்து அது வரைக்கும் செஞ்சக்கூடிய கர்மா என்னவோ அதுக்கு தான் அந்த பலனை அதை அனுபவிக்க போகுது. நல்ல பலன்கள் செஞ்சிருந்தாங்கன்னா அதுக்கு நல்ல விளைவுகள் கிடைக்கும். சோ சொர்க்கம் போவாங்க, அங்க போய் அனுபவிப்பாங்க. அனுபவிச்சுட்டு அவங்களோட சொர்க்க பிராப்தி முடிஞ்ச விட்டு அவங்க அது வரைக்கும் செஞ்சக்கூடிய எல்லா கணக்கும் தீர்ந்த விட்டு மறுபடியும் அவங்க என்ன செய்வாங்க, இங்கே பிறப்பெடுத்து வருவாங்க. வேற ஒரு உடலை தாங்கி அவங்க இதே பௌதிக உலகத்துக்கு வந்துருவாங்க. ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. இதுதான் ஞான யோகம், சாங்கியா பிலாசபிங்கிறது. அடுத்து 2வது போராட விரும்பவில்லை காரணம் வந்து இன்பமின்மை. இதனால எனக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது, அதனால நான் போராடல அப்படின்னு அர்ஜுன் சொன்னாங்களா? அது என்ன அப்படின்னா கர்ம காண்டம் அப்படிங்கிற மோட்ல சொல்லுவாங்க. 2.31ல இருந்து 37 வரைக்கும் கர்ம காண்டம். கர்ம காண்டம்னா என்ன தெரியுமா? நம்ம எல்லாரும் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான். என்ன, நான் இப்போ ஆபீஸ் போறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் வேலை பார்க்கறேன். நான் வேலை பார்க்கறதுக்கு எனக்கு மந்த் 1 அந்த உடனே என்ன ஆயிடுது, நமக்கு சேலரி கிரெடிட் ஆயிடுது. இதுதான் நான் செய்யற வேலைக்கு அந்த பலன். அந்த ஃப்ரூட்டி ரிசல்ட் வருதா, அதுக்கு தகுந்த மாதிரி வேலைகளை செய்யறோம் அப்படின்னு சொல்றோம்ல. இப்ப நம்ம பையன் வந்து படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் இன்னைக்கு நல்லா படிச்சிருக்கிறேன், இப்போ எக்ஸாம் எழுதுறேன், அவுட் ஆஃப் 100 எனக்கு இவ்வளவு மார்க் வருது. எதுவுமே என்ன பண்றோம் அப்படின்னா அந்த ரிசல்ட்டை எதிர்பார்த்து, அந்த பலனை எதிர்பார்த்து, அந்த ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் என்னவோ அதை எதிர்பார்த்து ஒரு ஆக்டிவிட்டி பண்றோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்ன்னு பேரு. பலநோக்கு செயல்கள்னு வரும். அந்த வார்த்தைகள்லாம் உங்களுக்கு அடிக்கடி இதுல வரும், அதுக்காக சொல்றேன். பலநோக்கு செயல்கள், பலனை நோக்கி. ஓகேவா? ரிசல்ட் என்ன அப்படிங்கறத யோசிச்சுட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட கர்மாவை வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது பேர் தான் கர்ம காண்டம். அதே இங்க இந்த இடத்துல வந்து அர்ஜுனுக்கு சொல்லி தராங்க. நீ வந்து சண்டையிடு, சண்டை போட்டினா உனக்கு என்ன கிடைக்கும்? ஒண்ணு நீ வந்து வின் பண்ணுவ, இல்லாட்டி லூஸ் பண்ணுவ. வின் பண்ணினா உனக்கு ராஜ்யம் கிடைக்கும். சண்டையில தோத்து போயிட்ட, லூஸ் பண்ணிட்ட அப்படின்னா நீ உன்னோட மரணம்ங்கிறது எய்துவ. சோ நீ சொர்க்க பிராப்தி கிடைக்கும். சோ நீ வந்து உன்னுடைய செயல்பாடை நீ செய்ய. எதை யோசிச்சு? அவுட்புட்டை யோசிச்சு. ஓகேவா? அவுட்புட் எப்படி இருக்கும்? எய்தர் வின் ஆர் லூஸ். வின் அப்படின்னா உனக்கு வந்து ராஜ்யம் கிடைக்கணும், ராஜ்ய பதவி.
லூஸ் பண்ணிட்ட அப்படின்னா உனக்கு மரணம் கிடைக்கும். சோ நீ சொர்க்கத்துக்கு வர போற. சோ எதா இருந்தாலும் நமக்கு ரெண்டுமே சந்தோஷம் தான். நிச்சயமா இது இன்பமின்மை அப்படிங்கிற கேட்டகரி வராது. ராஜ்யம் கிடைச்சாலும் நீ சந்தோஷம் தான் பட போற. சொர்க்கம் கிடைச்சாலும் நீ சந்தோஷம் தான் பட போற. சோ அந்த ஃப்ரூட்டி ரிசல்ட் மேல அந்த ஆசையை வச்சு நீ உன்னுடைய கர்மாவை நீ செய்யாம இருக்கக்கூடாதுன்னு அடுத்த பதில் கொடுப்பாங்க. அடுத்தது பாவச் செயல். நான் அவங்களை கொலை பண்ணேன்னா அதெல்லாம் எனக்கு என்னன்னா பாவம் தானே கிடைக்கும் அப்படின்னு அர்ஜுனன் 3வது ரீசன் கொடுத்தாங்களா. அது என்ன அப்படின்னா புத்தி யோகம் அப்படிங்கிற அந்த யோகத்தை சொல்றாங்க பகவான். 2.33ல இருந்து 38 வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா புத்தியை யூஸ் பண்ணு. இது எல்லாமே பக்தி செயல்பாடு பகவானுக்காக. நீ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒண்ணு ரிசல்ட்டை எதிர்நோக்கி நீ செஞ்ச அப்படின்னா அது கர்மகாண்ட மோடு. ரிசல்ட்டை பத்தி யோசிக்காம ரிசல்ட் என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, பகவான் தானே செய்ய சொல்றாங்கன்னு பழி அவங்க மேல போட்டுட்டு நீ செஞ்சுட்ட அப்படின்னா அப்ப என்ன ஆயிடும், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான் நம்ம கையாலதான் அதை செஞ்சிருப்போம். ஆனா அது பக்தி செயல்பாடா இருக்கும், டிவோஷனல் சர்வீஸா இருக்கும். ஏன்னா அந்த பலனை நம்ம அனுபவிக்க போறது இல்ல, பலனை நம்ம எதிர்பார்க்கல, பகவானுக்காகன்னு விட்டாச்சு. அப்ப என்ன ஆயிடும், பாவம் நமக்கு கிடையாது. அந்த பலன் மேல பற்றுதலை விட்டுட்டோம்னாலே அந்த விளைவு மேலேயும் நமக்கு பற்றுதல் இருக்காது. ஓகேவா, விளைவுக்கு நம்ம அப்பாற்பட்டு நின்றுடுவோம். புரிஞ்சுக்கோங்க, அந்த பலனை நம்ம எதிர்நோக்கணும் அப்படின்னாதான் அந்த விளைவு நம்மள தாக்கும். அந்த பலனை நம்ம எதிர்நோக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விளைவுக்கு அப்பாற்பட்டு நம்ம நிற்போம். சோ இந்த புத்தி யோகத்தை இந்த மாதிரி புத்தி செயல்பாட பகவான் சொல்லித்தராங்க. இனி பக்தி செயல்பாடா இதை செஞ்சுட்ட அப்படின்னா அப்ப பாவம்ங்கிறது உனக்கு வரப்போறது இல்ல. ஓகேவா. அடுத்தது 4வது ரீசன் இருமனம். ஓகேவா, ஒரு மாதிரி டூயல் மைண்டோட இருந்தாங்கல்ல, அதுக்கு பகவான் சொல்றது என்ன அப்படின்னா திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள் வித் டிட்டர்மினேஷன். போக்கஸ்டு மைண்டா நம்ம பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் செய்யறது மூலமா என்ன ஆயிடும், பகவான் இப்ப சொல்லி தர்றது என்ன, நீ சண்டையிடு, நீ போரிடு. அப்படி போர் இடலன்னா என்ன செய்வாங்க, உன்னுடைய எதிரிகள் எல்லாரும் நீ கோழ, நீ பயந்து ஓடி போயிட்ட அப்படிங்கிற மாதிரி உனக்கு ஒரு இழுக்கு பேர் என்ன பேரும் கெட்ட பேர் தானே கிடைக்கும். ஓகேவா, அந்த இழுக்கு உனக்கு, அதுக்கு நீ ஆளாயிடுவ. அதனால திடமான உறுதியோட பகவானுக்காக நான் அந்த செயலை செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணருக்காக சேவை செய் அப்படின்னு சொல்லி அந்த டியூயல் மைண்ட்ல இருக்கக்கூடியவனை நேரான மைண்டுக்கு கொண்டு வராங்க. அடுத்தது எப்படி இருக்கணும்னு சொல்றாங்கன்னா ஸ்திதாதீர் முனி அப்படி, அவங்க ஒரு பர்சன். ஸ்திதாதீர் முனி அப்படிங்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தீரர்கள்னு சொல்லுவாங்க. எப்பவுமே எப்படி இருப்பாங்கன்னா ஒரு டிரான்ஸ்டன்டல் நாலேஜோட இருப்பாங்க. அதாவது ஃபுல் கிருஷ்ணா கான்சியஸ் மூட்லயே இருப்பாங்க. கிருஷ்ண உணர்வுலயே தன்னை எதுவுமே பாதிக்காத அளவுக்கு தன்னை வச்சுப்பாங்க. எப்பவுமே என்ன அப்படின்னா நடக்கக்கூடியது எல்லாமே பகவானுக்கு சொந்தம், இருக்கிறது எல்லாமே அவங்களோட கட்டுப்பாட்டுக்கு நடக்குது. இதுல நம்ம போய் கையை வச்சு நம்ம மாறுதல் பண்றது மூலமா அது எதுவும் சேஞ்ச் ஆக போறது இல்ல அப்படின்னு அந்த முற்றும் துறந்த நிலையில இருப்பாங்கல்ல, அவங்கதான் ஸ்திதாதிர் முனி, தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர். அவங்கள மாதிரி இருன்னு சொல்லி பகவான் அடுத்தது சொல்லி தருவாங்க. அப்புறம் குடும்ப பாரம்பரியம் நசிந்து போயிடும் அப்படின்னு அர்ஜுனன் சொன்னாங்களா. பெரியவங்க எல்லாம் நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் அவங்க மானபங்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு கல்வியோ போதுமான பயிற்சிகளோ எதுலையும் கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்ப பாரம்பரியம் போயிடும் அப்படின்னு சொன்னாங்களா. அது பேர் தான் வர்ணசங்கரம். வர்ணசங்கரம்னா என்ன அர்த்தம்னா பெண்கள் வேற விதமான தொடர்பு ஆயிடும். ஓகேவா, யார் யாரெல்லாம என்ன செய்வாங்க, என்க்ரோச் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு குழந்தைகள் பேரு அப்படிங்கறது நடக்கும். அது பேரு தான் வர்ணசங்கரான்னு. சரியா, அப்ப என்ன ஆகும், அந்த குல தர்மம்ங்கிறது கெட்டு போயிடும் அப்படின்னு பயந்தாங்க. நீ இப்ப ராஜ்யத்தை நீ ஜெயிச்சு நீ கிங் ஆகல அப்படின்னா, இந்த போர் வேண்டாம் நீ முடிவு பண்ணிட்டீங்கன்னா யார் இந்த ராஜ்யத்தை தொடர்ந்து ஆளுவா, கௌரவர்கள் தான் ஆளுவாங்க. அவங்க அதர்மவாதிகள். அவங்க என்ன செஞ்சிருவாங்க, நீ எது பயப்படுறியோ அந்த விஷயத்த அவங்க செய்வாங்க. அதனால அந்த வர்ண சங்கரத்தை நீ தடுக்கணும் அப்படின்னாலே நீ இந்த போர்ல நீ ஈடுபட்டாகணும் அப்படின்னு அந்த கடைசியா அந்த அவங்க 5th அவங்களோட ஒரு மாதிரி ஒரு டைலமாவோட இருந்தாங்களா, அந்த விஷயத்துக்கும் பகவான் பதில் கொடுக்கறது தான். இதோட என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒரு ஃபுல் கிளியர் பிக்சர் கிடைக்கும். என்னென்ன மாதிரியான அவங்க குழப்பினாங்க, அந்த குழப்பத்துக்கு எல்லாத்துக்கும் பகவான் எப்படி ஒரு பதில கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு என்ன ஒரு பிக்சர் கிடைச்சிருக்குது. இப்ப இதுல இம்பார்ட்டன்ஸ் ஸ்லோகாஸ் நம்ம போவோம். மாதாஜி 2.7. எஸ் மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத த்விதீயோऽध्यायः சாங்கிய யோகः. कार्पण्य दोषो बहद स्वभावः. पृच्छामि त्वां धर्म सम्मूढचेदाः. यच्छ्रेयस्यान्निश्चितं ब्रूहि तन्मे. विष्यस्तेऽहं शाधिमां त्वां प्रपन्नम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. ஏன்னா இந்த ஸ்லோகால தான் என்ன பண்றாங்க அப்படின்னா அர்ஜுனன் பகவானுக்கு சீடனாகிறாங்க. இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். அவனுடைய இயல்புகள் என்ன, சத்திரிய இயல்பு.
அர்ஜுனனோட இயல்பு என்ன அப்படின்னா சத்திரியன். போரிடணும் அப்படிங்கிற அந்த துணிவும் தைரியமும் மிக்கவன் அர்ஜுனன். ஆனா எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா கருமித்தனமான பலவீனம் வந்துடுச்சு. கருமித்தனம்னு எதை சொல்றாங்க அப்படின்னா தன்னுடைய உடன் பிறந்தோர், அப்புறம் தனக்கு சொல்லிக் கொடுத்த ஆச்சாரியார்கள், தன்னுடைய தாத்தா மாமன்மார்கள் எல்லா உறவினர்களும் இருக்கிறாங்க அப்படின்னு என்ன செஞ்சுறாங்க அந்த பாடிலி ரிலேஷன்ஷிப் அந்த இடத்துல வச்சுக்கிறாங்க. ஓகேவா? இவங்க எல்லாம் எனக்கு வந்து பிளட் ரிலேஷன்ஸ். சரியா? நிறைய எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கவங்க எல்லாம் வந்து அவங்களுக்கு கூட பழகினவங்களாவே இருக்கிறாங்க. அதுதான் என்ன அப்படின்னா கருமித்தனமான பலவீனம். அந்த பாடிலி ஐடென்டிபிகேஷனோ இந்த பாடிலி ரிலேஷன்ஷிப்போ இருக்கக்கூடாதுங்கிறது இப்ப புரியும் அர்ஜுனனுக்கு. என்ன இந்த உடலை எடுத்திருக்கும் போது மட்டும்தான் பீஷ்மர் வந்து தனக்கு தாத்தா. ஓகேவா? பட் இந்த ஆத்மா இந்த 2 பேரோட ஆத்மாவும் இந்த உடலை விட்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த ஆத்மா 2 பேருக்கும் அது பீஷ்மரனும் இது அர்ஜுனனுமா சொல்ல முடியும்? கிடையாது. ஏன்னா அந்த ஆத்மா வந்து பல ஜென்மாந்திரத்துல பல பல உடல்கள் எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்குது. சோ எந்த ஜென்மத்துல அது பீஷ்மருங்கிற உடல் எடுத்ததுன்னு அந்த ஆத்மாவுக்கு தெரிய போறது இல்ல. எந்த ஜென்மால அர்ஜுனன்கிற உடலை எடுத்தாங்கிறது தெரிய போறது இல்ல. ஓகேவா? சோ இந்த மாதிரி ஒரு ஞானம் இல்லாததுனால தன்னை என்ன சொல்லிக்கிறான் அப்படின்னா கருமித்தனமான பலவீனத்தால தன்னுடைய இயல்புகளை இழந்து விட்டேன்னு சொல்லிக்கிறாங்க. இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உண்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான் கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணிக்கிறாங்க தன்னை. அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. ஓகேவா? அது வரைக்கும் ஃப்ரெண்ட்லியா கேட்டுட்டு இருந்தாங்க. இனிமேல் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை வந்து தன்னுடைய குருவா ஏத்துக்கிறாங்க அர்ஜுனன். அர்ஜுனன் வந்து இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா நிறைய விஷயம் தெரிஞ்சவங்க. அர்ஜுனன் மாதிரி ஒரு எலிவேட்டட் டிவோட்டி கிடையாது. அவங்களுமே கூட என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு, அந்த ஞானத்தை எல்லாத்தையும் நீ எனக்கு சொல்லித்தா அப்படின்னு கேட்டுக்கிறது மூலமா இதுல இருந்து நமக்கு கிடைக்கிற லெசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நிறைய படிச்சுட்டோம், நமக்கு நிறைய தெரியும் அப்படிங்கிற நாலேஜ் அப்படிங்கிற எண்ணம் நம்ம வளர்த்துக்க கூடாது. நமக்கு தெரியாததுன்னு நிறைய இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்துக்கிட்டு என்னென்னலாம் முடியுமோ அது எல்லாத்தையும் நம்ம கத்துக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அர்ஜுனன் இருக்கிறாங்க. ஓகேவா? இப்ப நம்ம வந்து இந்த இமேஜ்ல வந்து கிருஷ்ணர் என்பவங்க யாரு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். ஓகேவா? பகவானை நம்ம எப்படி ரியலைஸ் பண்ணலாம் அப்படிங்கறத பாத்துருவோம். இப்ப இந்த இடத்துல வந்து ஒரு கிளி, அந்த பிக்சர்ல கிளி இருக்குது. எடுத்த உடனே பாத்தீங்கன்னா அப்படின்னா சட்டுன்னு பார்க்கும்போது கிரீன் கலரா தெரியும். ஓகேவா? இன்னும் கொஞ்சம் நம்ம உத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மரத்துல ஒரு கிளையில தனியா கிளி உட்கார்ந்துருக்கிறது தெரியும். அப்புறம் கிளியோட வாயில பச்சை கலர்ல ஒரு காய் இருக்கிறது தெரியும். ஓகேவா? எடுத்த உடனே கம்ப்ளீட்டா கிரீனா இருந்தது. நம்ம ஒண்ணா உற்று நோக்க நம்மளோட விஷனை வந்து பெர்ஃபெக்டா கொண்டு போக போக என்ன ஆகுது, நம்மளால அதுல என்ன இமேஜ் இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியுது. மரம் இருக்குது, கிளை இருக்குது, கிளி இருக்குது, கிளியோட வாயில பச்சை கலர்ல இருக்கிற காய் இருக்குது அப்படின்னு. பின்னாடி இருக்கிற இமேஜ் பாருங்க. நம்ம இது பாத்துருக்கோம், ஹொரைசன் பாத்திருப்பீங்க. எல்லாருமே ஹொரைசன் பாத்திருப்போம். என்ன அப்படின்னா நீர்நிலை. அது இருக்கிற இடத்துல தொலை தூரத்துல நோக்கும் போது அந்த நீரும் அந்த ஆகாயமும் ஒரு இடத்துல போய் ஒண்ணு சேர்ற மாதிரி இருக்கும். தொடுவானம்னு சொல்லுவோம். ஓகேவா? அது அந்த மாதிரி ஒண்ணு சேருமா? நிச்சயமா இருக்காது. அது என்ன ஆகும், அது போக போக அந்த இடத்துக்கு நம்ம போய் பார்க்கும்போது அங்கேயும் போய் அது என்ன ஆகும், பேரலாவே தான் அது டிராவல பண்ணிட்டு இருக்குமோ தவிர எங்கேயுமே அது என்ன ஆகாது, டச் ஆகவே ஆகாது. சோ நம்மளோட விஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இம்பெர்ஃபெக்ட் சென்சஸ். இதனாலதான் சொல்றோம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய புலன்கள் எல்லாம் என்ன அப்படின்னா குறைபாடுடைய புலன்கள். சரியா? இம்பெர்ஃபெக்ட் சென்சஸ். இதுதான் அப்படின்னு சர்வ நிச்சயமா எதுவுமே நம்மளால சொல்லிட முடியாது. அதை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பா என்ன ஆகும் அப்படின்னா தப்பான ப்ரெடிக்ஷனா தான் இருக்கும். ஏன்னா அதை நம்ம உற்று நோக்கும் போது அதுல நம்ம சில தவறுகளை பண்ணியிருப்போம். இப்ப இந்த இடத்துல ஹொரைசன் பார்த்த மாதிரிதான். ஓகேவா? அதே மாதிரி பகவான்கிறவங்க எப்படி அப்படின்னா மொத்தம் 3 விதமா பகவான் நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். சாதாரண முதல் நிலைன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் எல்கேஜி அந்த மாதிரி கிளாஸ்ல இருக்கக்கூடியவங்க நம்ம எல்லாம் என்ன செய்யறோம், நியோஃபைட்ஸ்ன்னு அர்த்தம். ஓகேவா? இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம் பக்தி நிலையம் அப்படிங்கும்போது பகவான்னா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தோன்றாத அருவத்தை நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லுவோம். ஓகேவா? அது வந்து ஒரு பிரகாசமான ஒளி. அது உருவம் உண்டா, வடிவம் உண்டா? இல்ல கம்ப்ளீட்டா பிரகாசமா இருக்கும். அவளுக்கு நமக்கு கண்ணுக்கு கூசுற அளவுக்கு அவரோட வெளிச்சம், அவங்க ஒரு ஆற்றல், அவங்க ஒரு எனர்ஜி, இவ்வளவுதான் நமக்கு சொல்ல தெரியும். ஓகேவா? இது இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றோம் அப்படின்னா அது வந்து பிரம்மம். ஓகேவா? பகவானை நம்ம ஃபர்ஸ்ட் ரியலைஸ் பண்றது என்ன அப்படின்னா பிரம்மம் ரியலைசேஷன். பிரம்மம்ங்கிறது என்ன அப்படின்னா ஒரு உருவம் கிடையாது, தோன்றாத ஒரு பிரகாசமான ஒளி வெள்ளம் அப்படி எடுத்துக்கலாம். சரியா? அடுத்தது ஓகே, அந்த நியோஃபைட்ல இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் விடாம பண்ணி நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட ஆச்சாரியர்கள்ட்ட கேட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம பகவானை நெருங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானா அவங்க பரமாத்மா ஸ்வரூபத்துல இருக்கிறாங்க. 4 ஹேண்டட் இருக்கிறாங்க. ரெண்டு கைகள்லயும் சங்கு சக்கரம் வச்சிருக்காங்க. இன்னும் 2 கைகள்ல தாமரை பூவும் கதையும் வச்சிருக்காங்க. அவங்க அவங்க எங்க இருக்கிறாங்க, நம்மளோட மனசுக்குள்ள இருக்கிறாங்க. பரமாத்மா ஸ்வரூபத்துல நம்மளோட மனசுல இருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ரியலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது பரமாத்மா ரியலைசேஷன் செகண்ட்.
இன்னும் நம்ம அந்த பக்தியில முன்னேறிட்டோம், இன்னும் ப்ராக்ரசிவா இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம எல்லாம் என்ன பண்ண முடியும், பகவானை ரீச் அவுட் பண்ணிட முடியும். அதுதான் பகவான் ரியலைசேஷன். அவங்க யாரு அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா. அங்க கோலோக விருந்தாவனத்துல ஆன்மீக உலகத்துல அநேக கோடி வைகுண்டங்கள் இருக்குது. அதுல உயர்ந்த வைகுண்ட லோகமான அந்த கோலோகத்து விருந்தாவனத்துல அவங்க இருக்கிறாங்க. 2 ஹேண்டட் கிருஷ்ணா ஃபார்ம்ல, இரு கை கிருஷ்ண ரூபத்துல அவங்க இருக்கிறாங்க. கையில புல்லாங்குழல் வச்சுக்கிட்டு எப்படி இருக்கிறாங்க, கார்மேக கண்ணனா இருக்கிறாங்க. கருணீல வண்ணம் தானே அவங்களோட பாடி, ஓகேவா? அப்படின்னு நம்ம பகவானை ரியலைஸ் பண்ண முடியும். இதெல்லாம் படிநிலைகள். அந்த மாதிரி காட் ரியலைசேஷன்ல இருந்து என்னென்ன படிநிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பிரம்மன் ரியலைசேஷன், அடுத்தது வந்து பரமாத்மா ரியலைசேஷன், அடுத்தது வந்து பகவான் ரியலைசேஷன். இத வந்து எதுக்கு கம்பேர் பண்ணி பாத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சன் இருக்குல்ல, நம்ம பகல் நேரத்துல நம்ம இங்க கீழே இருந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சன்ஷைன் தெரியும், நம்மளோட உடல் சூடும், வெப்பம் வரும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்லேஸ் வரக்கூடிய ரேஸ். அந்த ரேஸ் மூலமா ஓகே சன் இருக்கு, நம்ம கையெல்லாம் சுடுதுப்பா, துணி போட்டா காஞ்சிருது அப்படின்னு சொல்றோம்ல, இந்த சன் ரேஸை வச்சு நம்ம வந்து சூரியன் இருக்கு அப்படிங்கறத ஒத்துக்கிட்டோம் அப்படிங்கிறது முதல் ரியலைசேஷன். நம்ம இன்னும் கொஞ்சம் கண்ணை கூர்நோக்கி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சன் பிளானட்டை சுத்தி வந்து ஒரு ஒளிவட்டம் தெரியும், சரியா? அந்த ஒளிவட்டத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்னா அது ரெண்டாவது ரியலைசேஷன். இன்னும் கொஞ்சம் முயற்சி போட்டோம் அப்படின்னா அது கிரகம், அதுக்குள்ள நம்மளால என்டர் ஆக முடியும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அந்த அதுக்குள்ளேயும் என்ன சில ஆத்மாக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ரியலைஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது சன்ங்கிறது ஒரு பிளானட், அந்த சன் பிளானட்டுக்குள்ளேயும் போக முடியும் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளால உற்று நோக்க முடிஞ்சது அப்படின்னா அது வந்து மூணாவது கைண்ட் ஆஃப் ரியலைசேஷன். அதையும் இதையும் ஒத்து பார்ப்போம். ஒண்ணு சன் ரேஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் பிரம்மன் ரியலைசேஷன். அடுத்தது சன்னை சுத்தி இருக்கிற ஒளிவட்டம், சூரிய வட்டம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ஒளிவட்டம் என்ன அப்படின்னா பரமாத்மா அப்படிங்கிற சுரூபத்துல நம்ம பகவானை நம்ம ரியலைஸ் பண்ணிக்கிறது. அடுத்தது சூரிய கடவுள், சூரிய கிரகம், அதுக்குள்ளேயே நம்மளால என்ட்ராக முடியும் அப்படிங்கறது உணர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோலோக பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணர். இருக்கைகளோட இருக்கக்கூடியவங்க, கையில புல்லாங்குழல் வச்சிருப்பாங்க, தலையில மயிர்பீலி வச்சிருப்பாங்க. அப்படிங்கிற மாதிரி நம்ம ரியலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது 3 ஸ்டேஜ். ஸோ இந்த 3 ஸ்டேஜஸ் ஆஃப் ரியலைசேஷன் நமக்கு புரிஞ்சுது அப்படின்னா நம்ம எந்த நிலையில இருக்கோங்கிறத நம்மளால இப்ப அனலைஸ் பண்ணி பார்த்துக்க முடியும். நம்ம எதுல இருக்கிறோம், தோன்றாத அருவமா இருக்கோமா? இல்ல, நிச்சயமா இல்ல. நம்ம எல்லாருமே என்ன செய்வோம், கோயிலுக்கு போய் பூஜை பண்ணுவோம், வீட்டுல சுவாமி படங்கள் வச்சிருப்போம், சரியா? நம்மளால வந்து ஒரு தோன்றாத உருவத்தை அருவம்னு சொல்லுவாங்க, தோன்றாத அருவத்தை வந்து நம்மளால என்ன பண்ண முடியாது, மனக்கற்பனை பண்ணிக்கிட்டு அதை நம்மளால வழிபாடு பண்ண முடியாது, ஓகேவா? சோ பிரம்மன் ரியலைசேஷன்ல இல்ல, நம்ம எல்லாம் ரெண்டாவது ரியலைசேஷன்ல இருக்கோம், பரமாத்மா அப்படின்னு. நம்ம இன்னும் கொஞ்சம் முயற்சியை போட்டோம், டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளால எங்க போக முடியும், அந்த தேர்ட் ஸ்டேஜ். அதுதான் வந்து ஹையஸ்ட் ஸ்டேஜ், எலிவேட்டட் ஸ்டேஜ், பகவானை ரியலைஸ் பண்ணக்கூடிய ஸ்டேஜ். அதுக்கும் நம்மளால போக முடியும். அதுக்கு தேவையான ஞானங்கள்லாம் எதுல கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் படிக்கிறதுனாலையும் கேட்கறதுனாலையும் நம்மளால என்ன செஞ்சுக்க முடியும், அந்த மாதிரி ரியலைசேஷன் கெப்பாசிட்டி நம்ம வளர்த்துக்க முடியும். ஸோ பதில் 1 கிடைக்க போகுது, ஓகேவா? அதாவது இரக்கத்தின் பால் நான் கொலை பண்ண மாட்டேன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கான பதில் இப்ப பகவான் கொடுக்குறாங்க. மத்தஜி 2.13. Yes, Mataji. Tehi nosmin yada tehe kaumaram yauvanam jara tada tehantra prabhatir dhirastatra namohyati. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா. தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. அர்ஜுனன்ட்ட பகவான் சொல்றாங்க, நிதானமா யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகுது, பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் அந்த உடல் மட்டும்தான் மாற்றத்துக்கு உண்டாயிருக்குது. இந்த இமேஜ்ல பாத்தீங்கன்னாலே தெரியும், அந்த பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் அந்த ஆத்மா சோல் வந்து டிரான்ஸ்பர் ஆயிட்டே இருக்குது. சோலோட சைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட முடி இருக்கு பாத்தீங்களா, முடியோட டிப் ஆஃப் த ஹேர் எடுத்துக்கோங்க, அதை கட் பண்ணுங்க, அதுல 10,000ல ஒரு பார்ட் அப்படிங்கிறது தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மாவோட சைஸ், சரியா? அந்த ஆத்மா எங்க இருக்கு, நம்மளோட இதயத்துல இருக்குது, சரியா? எல்லா உயிர்வாழியோட இதயத்துக்குள்ளயும் உரையிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மா. அந்த ஆத்மா தன்னோட சைஸ்லயோ தன்னோட செயல்பாட்டுலயோ அது மாறாது, அது ஒரே மாதிரியே தான் இருக்கும். எது மட்டும் மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன ஆகும், பிறக்கிறோம், அப்புறமேட்டு கொஞ்ச நாள் வளர்றோம், அப்புறம் இருக்கிறோம், அப்புறமேட்டு ரீப்ரொடியூஸ் பண்றோம், அப்புறம் தளர்வடைகிறோம், அப்புறம் மரணிக்கிறோம். 6 ஸ்டேஜ் இந்த உடல்ங்கிறது கொண்டு வருது, ஓகேவா? ஃபுல்லா அந்த 6 ஸ்டேஜ். பிறந்த உடனே கொஞ்ச நாளைக்கு வளர்ந்துகிட்டு இருப்போம், அப்புறம் கொஞ்ச நாளைக்கு வாழ்வோம், அப்புறம் ரீப்ரொடியூஸ் பண்ணுவோம், அப்புறம் தளர்ந்து போவோம், அப்புறம் மரணிப்போம். அவ்வளவு நாளைக்கு இந்த உடல் என்ன ஆகுது, நிறைய மாற்றங்களை சந்திக்குது. அதாவது பிறப்பு, இறப்பு, அது ரெண்டுத்துக்கும் நடுவுல முக்கியமா 2 ஃபேஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு ஓல்டேஜ், இன்னொன்னு டிசீஸ். பர்த், ஓல்டேஜ், டிசீஸ், அப்புறம் டெத், ஓகேவா? அந்த ஜென்மா, மிருத்யு, ஜரா, வியாதின்னு இதுதான் சொல்லுவாங்க, ஓகேவா? அது என்ன, அந்த உடல்ங்கிறது பிறப்பெடுக்குது,
அப்புறம் சிறு வயதை கிராஸ் பண்றோம், அப்புறம் வளர்றோம், அப்புறம் ரீப்ரொடியூஸ் பண்றோம், சந்ததிகளை உருவாக்குறோம். அதுக்கு மேல என்ன ஆகுது, முதுமைங்கிறது வருது, அப்ப தளர்வடைகிறோம், அப்புறம் இறப்புன்னு வருது. இப்ப இதுதான் சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா உடல் மட்டும்தான் சேஞ்ச் ஆகுது. ஆத்மா என்ன ஆகுது, அந்த உடல் மரணிக்கும் போது அந்த உடலை விட்டுட்டு அது வேற ஒரு உடலை தேடி அது போயிடுது, வேறு ஒரு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. இது பதில் ஒண்ணு. என்ன, இரக்கம்னு சொன்னாங்கல்ல, நீ அந்த ஆத்மாவை கொல்லல, பீஷ்மர் அப்படிங்கிற உடலை தான் நீ கொல்ல போற, அந்த உடலுக்குள்ள சிறைப்பட்டு இருக்கிற ஆத்மாவை நீ விடுவிக்க தான் போற அப்படின்னு இந்த பதில் கொடுக்குறாங்க. மாதாஜி 23. Yes, Mataji. Nainam chindanti shastrani, nainam dahati pavagah, na chainam kledayantyabah, na shoshayadi marudah. Hare Krishna ஹரே Mataji. கிருஷ்ணா. ஆத்மா இப்ப உடல் தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு, ஜென்மம் மிருத்யு ஜராவியாதி 4 ஃபேஸ கடந்து போனுச்சு அப்படின்னா அந்த உடல்ங்கிறது அழிஞ்சிரும்னு சொன்னாங்களா. அப்ப உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மா என்ன, அதை அழிக்க முடியாதா அப்படின்னா ஆத்மாவோட கேரக்டரிஸ்டிக்ஸ் இதுதான். ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாதது, நெருப்பால் எரிக்கப்பட முடியாதது, நீரால் நனைக்கப்பட முடியாதது, வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். அந்த ஆத்மாவோட அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ், அதோட குணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான். ஓகேவா. அப்ப அந்த ஆத்மா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனசுக்குள்ள, ஓகேவா, உயிர்வாழியோட மனதுக்குள்ள அந்த ஆத்மா அதோட சைஸ் சொல்லிட்டேன். அது அப்ப பாடி வேற சோல் வேற அப்படிங்கிற நாலேஜ் நமக்கு கிடைச்சிருது. பாடி தான் அழியக்கூடியது, ஆத்மாங்கிறது எட்டர்னல் அப்படிங்கிற செகண்ட் நாலேஜும் கிடைச்சிருது. அப்ப ஆத்மா மட்டும்தான் அந்த உயிர்வாழியோட உடலுக்குள்ள இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல, ஆத்மா கூட துணைக்கு இன்னொரு ஒரு ஆத்மாவும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா. பகவானே என்ன செய்யறாங்க, நம்மள ரட்சணை பண்றதுக்காக நம்மளோடய வந்து உட்காந்துடுறாங்க. ஓகேவா. இப்ப இந்த இந்த சாட்ல வந்து சாரி இந்த ஜூம் மீட்ல வந்து மொத்தம் எத்தனை ஜீவாத்மா இருக்கு, எத்தனை பரமாத்மா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 16 ஜீவாத்மா இருக்கிறோம். சரியா. நம்ம பார்ட்டிசிபென்ட்ஸ் எத்தனை பேர் இருக்கும், 16 பேர் இருக்கும். 16 ஜீவாத்மா இருக்கிறோம். பரமாத்மா எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு பரமாத்மா. ஓகேவா. அவங்கதான் எல்லாருக்குள்ளயும் உட்காந்துருக்குறாங்க. ஆனா ஜீவாத்மா வேற வேற. ஓகேவா. வேற வேற உடல் எடுத்துட்டு இருக்கவங்க எல்லாருமே யாரு அப்படின்னா வேற வேற ஜீவாத்மாக்கள். அந்த எல்லா ஜீவாத்மாக்குள்ள யாரு இருக்கிறாங்க அப்படின்னா பரமாத்மா தான். அவங்களே என்ன பண்றாங்க, தன்னை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறாங்க, தன்னை மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. விரிவங்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இங்கேயும் இருப்பாங்க அங்கேயும் இருப்பாங்க. ராசலீலையில இவ்வளவு லட்சக்கணக்கான கோபியர்களோட அவங்க டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னா அத்தனை பெண்கள் அத்தனை கோபியர்கள் கூட அவங்க இருந்தாங்கன்னா என்ன அர்த்தம், அவங்களோட அத்தனை மேனிஃபெஸ்டேஷன்ஸ் அங்க காமிச்சாங்க. சரி. அந்த மாதிரி இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் அத்தனை பேரும் மனசுக்குள்ளேயும் ஆத்மாவுக்கு துணையா யார் இருக்காங்க அப்படின்னா பரமாத்மாவா இருக்கிறாங்க. பரமாத்மாவோட ரூபம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 ரூபம், 4 கை ரூபம். ஓகேவா. பகவானோட சுய ரூபம் மூல ரூபம்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 கை ரூபம். அவங்க வந்து இந்த மாதிரி நம்மளோட உயிர்வாழிகளோட எல்லாரோடைய மனசுலயும் இந்த உட்காரும் போது அவங்க எத்தனை ரூபம், எந்த ரூபம் எடுத்து வராங்க அப்படின்னா பரமாத்மாங்கிற 4 கை ரூபம் எடுத்து வராங்க. இப்ப இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு பறவை சும்மாவே பார்த்துட்டு இருக்கு, இன்னொரு பறவை வந்து பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கு. ஓகேவா. இந்த பழங்களை சாப்பிடக்கூடிய பறவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மெல்லாம் தான், ஜீவாத்மா தான். என்ன, இங்க வந்துட்டோமா, அந்த பௌதிக இயற்கையை அனுபவிக்க வந்துட்டோமா, நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, வீடு கொடுத்துருக்காங்க, கார் கொடுத்துருக்காங்களா, இதெல்லாம் கிடைச்சிருக்குதா, நம்மளுக்கு இவ்வளவு லேக்ஸ்ல சம்பளம் வருதா, நம்ம எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுவோம், நம்ம இதுதான் நமக்கு டியூட்டி, இதுதான் என்ஜாய் பண்ணணும், இந்த மாதிரியான வாழ்க்கையை தான் நம்ம வாழணும், இதுதான் நமக்கு ஹாப்பியா நம்மளால இருக்க முடியுது அப்படின்னு நினைச்சுட்டு என்ன செய்யறோம், இந்த மாதிரி ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் கிடைக்கக்கூடிய அந்த விஷயங்களையே திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டு கஷ்டம்னே தெரியாம இது நமக்கு சஃபரிங்ஸ் தான் கொடுக்க போகுது அப்படிங்கிற விஷயமே தெரியாம இததான் ஹாப்பினஸ் நினைச்சுக்கிட்டு எகைன் அண்ட் எகைன் இதே டியூட்டியை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இவன் எப்படா இந்த மாதிரி விஷயங்களை விடுவான், நம்மள எப்படா திரும்பி பார்ப்பான்னு பக்கத்திலேயே சாட்சியா உட்காந்துட்டு இருக்க பறவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மாங்கிற பறவை. சோ ஜீவாத்மா பேர்டு என்ன பண்ணுது, எப்பவுமே இந்த மாதிரி ஃப்ரூட்டி ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்குது. பரமாத்மா என்ன பண்ணுது, சாட்சியா உட்காந்துட்டு மௌனமா பார்த்துக்கிட்டே இருக்குது. எப்பயாவது ஒரு டைம் ஜீவாத்மா என்ன செய்யுது, சாட்சியா உட்காந்துட்டு இருக்கிற இந்த பரமாத்மாவை பார்க்கும்போதுதான் ஆஹா நம்ம இவ்வளவு நாள் பண்ணினது என்ன தப்பான சில விஷயங்கள், இது சாஸ்வதம்னு நினைச்சுக்கிட்டு நம்ம என்ன செஞ்சுட்டோம், அந்த டெம்பரரி வேர்ல்டுல இருக்கிற அந்த சஃபரிங்ஸே நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கிறோம், பகவானை நம்ம பார்க்கவே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு நினைவுங்கிறது அந்த ஜீவாத்மாவுக்கு தோன்றும். ஓகேவா. சோ எவ்ரிபடி, எல்லா லிவிங் ஆர்கானிசம்குள்ளயும் எல்லா லிவிங் என்டிட்டிக்குள்ளேயும் 2 ஆத்மா இருக்கிறாங்க. ஒண்ணு வந்து ஜீவாத்மா, இன்னொன்னு பரமாத்மா. ஜீவாத்மாங்கிறது அந்த ஒரு உடல் மட்டும் இருக்கக்கூடியது, பரமாத்மாங்கிறது இருக்கக்கூடிய எல்லா உயிர்வாழிகளோட உடல்லையும் இருக்கக்கூடியது. சரியா. இந்த ஜீவாத்மா எப்பவுமே என்ன செஞ்சிடறான், மறந்துட்டு தன்னுடைய செயல்பாடுகள் மேலேயே இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு அதையே செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். பரமாத்மா என்ன பண்றாங்க, எப்பயாவது ஜீவாத்மா தன்னை திரும்பி பார்த்தான் அப்படின்னா அப்ப அவனை வழி நடத்துறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சரியா. இப்ப நமக்கு இந்த இந்த 2 ஸ்லோகங்கள்ல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா உடல் வேறு ஆத்மா வேறுங்கிறது தெரியுது.
ஒரு குட்டியோண்டு கதை சொல்றேன் இந்த இடத்துல. ஜனக மகாராஜா இருந்தாங்கல்ல, அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு நாள் திடீர்னு ஒரு கனவு வந்தது. என்ன கனவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க பெரிய மகாராஜா, பெரிய சாம்ராஜ்யத்துக்கு அரசர் அவங்க. அவங்களுக்கு வந்து அந்த நாட்டை வந்து அவங்கள விட்டு அடிச்சு துரத்திடுறாங்க. அந்த எதிரி நாடு வந்து கைப்பற்றிடுது. அவங்க வந்து சாப்பாடு இல்லாம எதுவும் இல்லாம அவங்க அந்த நாட்டோட எல்லை வரைக்கும் அவங்களுக்கு யாருமே எதுவும் கொடுக்க கூடாது அப்படின்னு அந்த நாட்டுல இருக்கிற புதுசா வந்திருக்கிற ராஜா வந்து கட்டளை பிறப்பிச்சிடுறாங்க. அதனால ஜனக மகாராஜா வந்து அந்த நாட்டிலயும் இருக்க முடியல. அதோட எல்லை வரை அவங்க போற வரைக்கும் அவங்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கல. அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அந்த நாட்டு எல்லையை தாண்டி இன்னொரு நாட்டுக்கு போகும்போது அங்க ஒரு வழியில ஒரு சத்திரம் அவங்க கண்ணுல படுது. ரொம்ப பசியாலையும் தாகத்தாலையும் ரொம்ப ஒரு உடல் சோர்வுனாலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஜனக மகாராஜாவுக்கு அங்க ஏதோ சாப்பாடு கிடைச்சா வாங்கி சாப்பிடலாமே அப்படிங்கிற நினைப்புல போய் கேக்குறாங்க. அப்ப சொல்றாங்க, இன்னைக்கு சாப்பாடு எல்லாம் முடிஞ்சு போச்சு, நாங்க இங்க எல்லாம் போட்டாச்சு, நைட் டைம் ஆயிடுச்சு, இந்த நேரத்துக்கு வந்திருக்கீங்களே, எதுவும் கிடையாது அப்படின்னு சத்திரத்தோட அந்த ஹெட் சொல்றாரு. இல்ல ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சோண்டு கொடுங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, இல்ல கொஞ்சமா அந்த பாத்திரம் எல்லாம் நாங்க கழுவ போட்டுட்டோம், அதுல வந்து ரைஸ் வச்ச அந்த பாத்திரத்துல மட்டும் தண்ணி ஊத்தி வச்சிருக்கிறோம், அடியில கொஞ்சமா சாதம் ஒட்டிட்டு இருக்குது, அது மட்டும் தான் இருக்குது, அதை போய் உங்களுக்கு எப்படி கொடுக்கறது அப்படின்னு. பரவாயில்ல கொடுங்க அப்படின்னோடனே, அந்த சாதம் ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல பாத்திரத்துல அடியில, அது ஊறணுங்கிறதுக்காக தண்ணி ஊத்தி வச்சிருப்பாங்கல்ல, அதை வந்து ஒரு குட்டியோண்டு பவுல போட்டு அந்த பவுல்ல வந்து அந்த சாதமும் தண்ணியுமா அதை எடுத்து போட்டு அதை கொண்டு வந்து கையில கொடுப்பாரு. அந்த சத்திரத்தோட ஹெட் வந்து ஜனகர் கையில கொடுப்பாரு. குடுக்குற நேரத்துக்கு எங்கேருந்தோ ஒரு காக்கா வந்து அதை தட்டி விட்டுரும். ஓகேவா? ஐயோ இது போச்சா அப்படின்னு சொல்லி ஜனகர் அப்படி குரல் கொடுத்துட்டு அப்படி முழிப்பாரு. அப்பதான் அவருக்கு தெரியும் இது கனவுங்கிறது. ஆஹா, என்ன இப்படி ஒரு கனவு நமக்கு வந்துருச்சு, இது ஏன் இந்த கனவு வந்தது, என்ன கனவு வந்ததுன்னு சொல்லிட்டு தன்கிட்ட இருக்கிற எல்லா மந்திரிகளையும் கூப்பிட்டு கேட்பாங்க. மந்திரிகள் எல்லாம் பரவாயில்ல விடுங்க, இது ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது, நீங்க இங்கதானே ராஜாவா இருக்கீங்க, உங்களுக்கு கனவு தானே வந்தது. ஆனா ஜனகர் வந்து அவர் ரொம்ப மகா உத்தமர், அவர் ரொம்ப ஞானி கூட. யோசிப்பாரு. நம்ம இங்க ராஜாவா இருக்கிறோம். இவ்வளவு சுகபோகங்கள் அனுபவிக்கிறோம். ஆனா நமக்கு வந்து அப்படி ஒரு கனவு வருது. அங்க சாப்பாடு கூட இல்லாம அப்படி கிடைச்ச கொஞ்சோண்டு சாப்பாடு கூட ஒரு காக்கா வந்து தள்ளிட்டு விட்டு போற அளவுக்கு நமக்கு அப்படி ஒரு கஷ்டமான ஒரு சிச்சுவேஷன் அமையற மாதிரி கனவு வந்திருக்குது. இது நிஜமா? அது நிஜமா? இது நித்தியமா? அது நித்தியமா? இப்படி யோசனையில இருக்கிறாரு. அப்ப அஷ்டவக்கரர்னு ஒருத்தர் வர்றாரு. ராஜா எவ்வளவு கவலையில இருக்கிறாங்க. அந்த கவலையை போக்குறதுக்கு நீங்க தான் கரெக்டான பதில் சொல்லுவீங்க. வாங்கன்னு சொல்லிட்டு மந்திரிகள் என்ன செய்வாங்க, அஷ்டவக்கரர் கூட்டிட்டு வருவாங்க. அஷ்டவக்கரருங்கிற யாரு அப்படின்னா அவரு மகா முனிவர். அவரு அவரோட உடல் வந்து பிறக்கும் போதே 8 கோணங்களா இருந்தது. அதனால அவங்க அப்பா அம்மா என்ன செஞ்சுறாங்க, அவங்கள தனிச்சு விட்டுருவாங்க. அவ்வளவு அஷ்ட கோணலா இருக்கிறதுனால அவரை வந்து யாருக்கும் பிடிக்காம போயிடும். பட் அவரு வந்து பெரிய ஞானி, மிகப்பெரிய ஞானி, பிரம்ம ஞானம் உணர்ந்தவங்க. அவங்க ஒரு கீதை எழுதியிருக்காங்க, அஷ்டவக்கர கீதைன்னு ஒண்ணு இருக்கு. சோ அவர் என்ன செய்வாரு, அவர் வந்துட்டு ஜனகரை பார்த்துட்டு ஜனக மகாராஜாட்ட கேட்பாங்க, நீங்க இங்க படுத்துட்டு இருந்தீங்களா? எஸ், நான் இங்க படுத்துட்டு இருந்தேன். இங்க என்ன ஆச்சு? நான் இங்க நான் சாப்பிட்டேன், நான் தூங்குனேன், நான் இங்க நான் ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா இருந்தேன். ஓகே, இதெல்லாம் இங்க தூங்கிட்டு இருக்கும் போது அந்த சத்திரத்துல நடந்ததோ, சத்திர அந்த ஹெட்டோ, அந்த காக்காவோ, அந்த சாதம் பாத்திரமோ அதெல்லாம் இருக்கா? இல்ல. ஓகே. அப்ப நீங்க அந்த கனவு கண்டீங்களா? கனவுல நீங்க இருக்கும்போது இந்த அரண்மனையோ, இந்த பெட்டோ, பக்கத்துல ராணியோ, இவ்வளவு காவலாளிகளோ, இந்த மந்திரிமார்களோ இவங்க எல்லாம் அங்க இருந்தாங்களா? இல்ல. அப்ப நீ இங்க இருக்கும்போது அங்க நடந்த விஷயங்கள்ல ஒண்ணு கூட இல்ல. சரியா? கனவுல பார்க்கும்போது அங்க இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய எதுவுமே இல்ல. ஆனா 2 இடத்துலயும் ஒண்ணு காமனா இருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனகர் இருந்தாங்க. அதாவது அந்த ஆத்மா இருந்தது. ஓகேவா? சோ இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னா, ஆத்மா மட்டும்தான் நித்தியம். சோ இந்த உடலோ, உடல் சார்ந்த அந்த பொருட்களோ என்ன கிடையாது, நித்தியம் கிடையாது. என்னைக்கு வேணாலும் அது அழியும். என்னைக்கு வேணாலும் அது நம்மள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு டிரான்ஸ்பர் ஆகும். அது அநித்தியம். ஆத்மா மட்டும்தான் நித்தியம். எந்த ஒரு பொருளானது இங்கேயும் இருந்து இன்னொரு இடத்துலயும் அது இருக்கிறத தன்னோட காமிச்சுக்குதோ அது மட்டும்தான் என்ன அப்படின்னா நித்தியமானது. அப்ப 2 இடத்துலயும் எது இருந்ததுன்னா ஜனகரோட ஆத்மாங்க இருந்தது. சோ அந்த ஆத்மா மட்டும்தான் நித்தியம் அப்படிங்கிறது. அந்த ஸ்டோரி எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஆத்மா நித்தியம் அப்படிங்கறது விஷயம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியரா புரியணுங்கிறதுக்காக சொன்னேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இப்ப பதில் 2 கொடுக்க போறாங்க. அது என்ன அப்படின்னா, இரக்கமின்மை இன்பமின்மை சொன்னாங்கல்ல, அதுக்கான பதில் இப்ப மாதாஜி 36. Yes, Mataji. अवाच्यवादांश्च बहून् वदिष्यन्ति दवाहिदाः निन्दन्तस्तव सामर्थ्यं तदो दुःखतरं नु किम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பார். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேற என்ன இருக்க முடியும்? இன்பம் இன்மைன்னு சொன்னாங்களே, எனக்கு இவங்களை ஜெயிச்சு எனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னாங்களா, அதுக்கு வந்து நீ இந்த மாதிரி இரக்கத்தின் பால் நீ உன்னுடைய போரை நீ தவிர்த்துட்ட அப்படின்னு அவங்க எடுக்க மாட்டாங்க. நீ கோழையா இருந்து எதிரிகளை பார்த்து சண்டை போட பயந்துகிட்டு நீயாவே என்ன செஞ்சிடற, போர்ல இருந்து புறமுதுகிட்டு ஓடிடுற அப்படின்னு தான் உன்னை எல்லாரும் சொல்லி உன்னுடைய திறமையை நிந்திப்பாங்க. அது என்ன ஒரு சத்திரியனுக்கு
என்ன என்ன வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பேரு. இந்த மாதிரி கோழை அப்படிங்கிற பேரை வந்து எந்த ஒரு சத்திரியனும் விரும்ப மாட்டாங்க. அது அவங்களுக்கு துன்பத்தை தரக்கூடியது. அப்ப துன்பம் தரக்கூடியது, இன்பம் இல்லாதது இதுதான். இதை தவிர வேற என்ன உனக்கு இருக்க முடியும் அப்படின்னு அர்ஜுனனுக்கு புரிய வைக்கிறாங்க. 37 மாதாஜி. எஸ் மாதாஜி. हदो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे महीम् तस्मात् उत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம். இதுதான் கர்ம காண்டம் மோடு. ஓகேவா? கர்ம காண்டம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பலநோக்கு செயல்கள், அதையாவது செய்யுங்கிறாங்க. நீ வந்து உன்னுடைய கடமையை விட்டுறாத. கடமை யாரா இருந்தாலும் செஞ்சுதான் ஆகணும். அந்த கடமையை செய்யறதுக்காக பலவித விஷயங்கள்லாம் பின்னாடி பகவான் சொல்லுவாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னா கர்மகாண்ட மூடுலையாவது நீ செய்யு. அதாவது பலனை எதிர்பார்த்தாவது இந்த போரணி புரி. பலன் என்ன? ஒண்ணு ராஜ்யம் கிடைக்கும், இல்ல வீர சொர்க்கம் கிடைக்கும். ஒண்ணு நீ தோத்து விட்ட, உன்னை கொலை பண்ணிட்டா நீ சொர்க்கத்தை அடையலாம். வெற்றி பெற்றால் இவ்வுலகினை நீ அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. கடமையை செய் அப்படிங்கறதுதான் பகவான் ஃபர்ஸ்ட் சொல்றது. ஓகேவா? அதுல நீ பலனை எதிர்பார்த்து நீ கடமையை செஞ்சினா கூட உனக்கு என்ன வரும்? நிச்சயமா அந்த அந்த பலன் மேல ஒரு பற்றுதல் வச்சு அர்ஜுனன் நினைச்சு போரிடுவாங்கல்ல, அதுக்காக பகவான் சொல்லி கொடுத்தது இது. சோ நீ சண்டை போட்ட அப்படின்னா உனக்கு என்ன கிடைக்கும்? இதர் ராஜ்ய பதவி ஆர் ஸ்வர்க்க பதவி. இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு தண்ணி போய் சந்தோஷமா அனுபவிக்கலாம். ஆனா நீ கடமையே செய்யாம இருந்துட்டீன்னா உன்னை எல்லாரும் நிந்தனை தான் பண்ணுவாங்க. உன்னை எல்லாரும் கோழன்னு சொல்லி உன்னை தூற்றுவாங்க. அது வந்து உனக்கு நிச்சயமா துன்பத்தை கொடுக்கும். சரியா? இப்ப பதில் 3 கொடுக்குறாங்க. ஓகேவா? இது 2.40 மாதாஜி. எஸ் மாதாஜி. नेहा विक्रमनाशोऽस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्पम् अप्यस्य धर्मस्य त्रायते महतो भयात्. हरे कृष्ण. பதில் இது என்ன கேள்வி அப்படின்னா, எனக்கு பாவச் செயல், இது நான் பண்றது வந்து பாவம் இல்லையா அப்படின்னு அர்ஜுனன் கேட்டதுக்கான பதில். இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. அதாவது பகவானுக்காக அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்காக நம்ம செஞ்சோம்னா அந்த செயல்பாடுல எந்த விதமான லாஸ் நமக்கு வரப்போறது இல்ல. ஓகேவா? இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். ஏன்னா அது பாவச் செயல்னு சொன்னாங்கல்ல, பாவச் செயலா இருந்தாலும் கூட அதை செய்யு. எப்படி செய்யணும்? பக்தி செயல்பாடா மாத்திட்டு செய்யு. பகவான் சொல்லிட்டாங்க, இது நமக்குன்னு விதிக்கப்பட்டிருக்கு. சரியா? இப்ப ஒரு ஆசிரியரா இருக்காங்க, அவங்களுக்கு எந்த மாதிரி பாடம் வந்தாலும் அவங்க நடத்திதான் ஆகணும். சரியா? என்ன மாதிரியான வேலை கொடுத்தாலும், எந்த மாதிரியான பசங்களுக்கு பாடம் நடத்த சொன்னாலும் நடத்திதான் ஆகணும். இல்ல அந்த கிளாஸ்ல பசங்க எல்லாரும் வந்து இப்படி இருக்கிறாங்க, பிஹேவ் பண்றது கொஞ்சம் எப்படி இருக்கு, நமக்கு வந்து ராவா தெரியுது, அவங்க அந்த கிளாஸ்க்கு நான் போக மாட்டேன்னு எந்த டீச்சர்ஸும் நம்மளால சொல்ல முடியாது. ஓகேவா? சோ எப்படி இருந்தாலும் அந்த அந்த சுச்சுவேஷன் வந்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டு அந்த விஷயத்த அவங்க நடத்தியே கொடுத்தாகணும். அந்த மாதிரி எப்படி ஒரு செயலா இருந்தாலும் கூட அதை செய்யணும். அது விதிக்கப்பட்ட கடமை, நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை. அதை செஞ்சிரு. அதை செஞ்சாதான் உனக்கு பாவங்கிறது இருக்காது. அதை செய்யாம நீ விட்டுட்டீன்னா அதுதான் பெரிய பாவச் செயல். அதனால என்ன ஆகும்? பகவானுக்காக நினைச்சுக்கிட்டு பக்தி செயல்பாடா அதை மாத்திக்கிட்டு நீ செஞ்சீங்கன்னா கண்டிப்பா செய்யக்கூடிய விஷயத்துல சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். அதனால இந்த செயலை செய்யலாம இருந்துராத. இப்ப இவங்க ஆஞ்சநேயர் இருந்தாங்க, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா வால்ல நெருப்பு வச்சு விட்டுட்டாங்க. ஓகேவா? ஸ்ரீலங்கா லங்கையில வந்து அசுரர்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஆஞ்சநேயர் வந்து சீதை பிராட்டியை பார்த்துட்டாங்க, தூது வந்திருக்கிறாங்க ராம பிரான்டேந்து அப்படிங்கறது தெரிஞ்சோன்னா அவங்க மேல கோபம் கொண்டு ஆஞ்சநேயர் அடக்கிறதுக்கு என்னென்னமோ வழி பார்த்தாங்க, முடியலன்னு வாழை சுத்தி என்ன செஞ்சுறாங்க? நெருப்ப வச்சு விட்டுறாங்க. என்ன பண்றாரு அவரு? பகவான ராமபக்தன் இல்லையா, அவர் பகவான மனசுல நினைச்சுக்கிட்டு சீதா பிராட்டி இருந்த ஒரு இடத்த தவிர பாக்கி எல்லா இடத்துலயும் ஒரு ஃபயர் பண்ணி விட்டுறாரு. இது என்ன அப்படின்னா அவருடைய கோபத்தின் வெளிப்பாடு. என் வாழைய நெருப்ப வச்சீங்க, நான் உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா எகைன் நான் பேர்ன் பண்ணிடுறேன் உங்களோட இடத்துன்னு சொல்லிட்டு எல்லார் இடத்துலயும் அவர் வந்து ஃபயர் பண்ணிடுறாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் பிராட்டி இருந்த அந்த ஒரு இடத்த தவிர பாக்கி எல்லா லங்கையுமே பத்திக்கிட்டு எரியுது. அந்த இடத்துல என்ன தெரியுது அப்படின்னா ஆஞ்சநேயரோட அந்த பக்தி செயல்பாடு தெரியுது. கோபத்தின் பால்பட்டு அவர் செஞ்ச அந்த விஷயம் கூட அவருக்கு பாவத்தை உண்டு பண்ணல, பகவானோட பிரியம் தான் அது ஜாஸ்தி ஆணுச்சு. தனக்காக ஆஞ்சநேயர் என்ன பண்ணாங்க? ஹனுமான் அங்க போயிட்டு தூது போனாங்கிற விஷயத்துல பகவானுக்கு இன்னும் பிரியம் தான் ஜாஸ்தியா போச்சு. அதை அழிச்சாங்களே, லங்கையை அவங்க எரிச்சாங்களே அப்படிங்கிற அந்த ஒரு எந்த விதமான குறைவு அவர் பேருல இல்ல.
அதனால ஆஞ்சநேயர் இழந்தது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. சரியா? சோ நம்ம ஒரு செயல்பாடு செய்யறோம் அப்படின்னா நமக்காக செய்யாம அதை பக்தி செயல்பாடு புத்தியை யூஸ் பண்ணி இது வந்து பகவான் நமக்குன்னு விதிச்சுட்டாங்க, இந்த கடமையை நம்ம செஞ்சுதான்ப்பா ஆகணும், இதை நம்ம வயலேட் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம இதை செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும், அந்த ஒரு பயம் அப்படிங்கிறது நம்மள்ட்ட இருக்காது. எல்லாமே அவன் செயல்னு நினைச்சிட்டு அவங்களுக்காக செஞ்சிடுறது அப்படிங்கிறது என்ன பாவச் செயல் இல்ல. ஆனா செய்யாம அந்த விஷயத்தை விட்டுட்டோம் அப்படின்னா அதுதான் பாவச் செயல் அப்படின்னு பகவான் இடத்துல மூன்றாவது பதில் கொடுக்குறாங்க. மாதாஜி 47. Yes, Mataji. कर्मण्येवाधिकारस्ते मा फलेषु कदाचन मा कर्म बलहेतुर्भूर् मा ते संकोस्त्व कर्मणि. हरे कृष्ण माताजी. இது இருமனம். ஒரு மாதிரி டியூவல் மைண்ட்ல இருந்தாங்களா, செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பத்துல இருந்தாங்களா, அதுக்கு உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. உனக்குன்னு என்ன, நீ சத்திரியன், சோ நீ போர் புரியணும், அதை நீ செய்யணும். அதை வந்து செய்யாம நீ வயலேட் பண்ண முடியாது. அதை செய்யறதுக்கு மட்டும்தான் உனக்கு அதிகாரம் உண்டு. இதை விட்டுட்டு அர்ஜுனன் என்ன சொன்னாங்கன்னா, துறவரம் போறேன், பிச்சை எடுக்கிறேன், ஓகேவா, இதெல்லாம் பண்ணாங்க. அது என்ன, பிச்சை எடுக்கிறதோ இல்ல துறவரம் போறதோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற மக்களோட செயல்பாடுகள், வேற ஒருத்தவங்க அவங்க, அது வந்து அவனுக்காக விதிக்கப்பட்ட கடமை கிடையாது. மத்த செயல்களை செய்யறதுக்கு உனக்கு அதிகாரமும் இல்லை. செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. நீ உன்னுடைய செயலை நீ செய்யற அப்படின்னா, நீ ஒரு போர் தொழில் உன்னுடைய செயல்பாடு அப்படின்னா அதை நீ செஞ்சிரு. அதோட பலன்கள் மேல உனக்கு அதிகாரம் கிடையாது. அந்த பலனை நோக்கி நீ இதை செய்ய வேண்டாம்னு சொல்றாங்க. ஓகேவா? பலன் என்னவா இருந்தாலும் அதை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடு. அப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அந்த பலனை நோக்கியும் அந்த காரியத்தை செய்ய மாட்டான். எதா இருந்தாலும் நமக்கு விதிக்கப்பட்ட கடமைன்னு நினைச்சிட்டு செஞ்சுட்டே போயிட்டே இருப்பான். அப்ப பகவான் என்ன செய்வாங்க, அவனுக்கு திருப்தியான ஒரு பதிலை கொடுத்துருவாங்க. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. ஒரு செயல்பாடு செஞ்சு நடந்துருச்சு அப்படின்னா அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு ஐயோ என்னால நடந்துருச்சுன்னு அந்த விளைவுகளை நினைச்சு என்ன பண்ணக்கூடாது, நம்மள நம்ம ஒரி பண்ணிக்க கூடாது. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. ஓகேவா? இது என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ உன்னுடைய கடமையை செய்ய, கடமை செய்யாம இருக்காத. ஓகேவா? செய்யாம இருக்கணும்னு நினைச்சிட்டு செய்யாம இருந்துடாத. கடமையை செய். ஆனா அந்த கடமை எப்படி செய்யணும், அதோட பலனை எதிர்நோக்காம செய்ய. பலன் என்னவா இருந்தாலும் அதை பகவான்கிட்ட விட்டுட்டு செய்ய. அப்புறம் விளைவு என்னவா இருந்தாலும் அதை பத்தி நீ ஒரி பண்ணிக்க கூடாது. இதெல்லாம் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனனோட அந்த டியூவல் மைண்ட பகவான் வந்து ஒருநிலைப்படுத்துறாங்க. ஓகேவா? என்ன விஷயத்த நம்ம செய்யணும்னு நினைக்கிறோமோ, நமக்கு என்ன விஷயத்த செய்யணும்னு கொடுத்துருக்காங்களோ அந்த கடமையை நம்ம செய்யணும். ஆனா பலன் மேல பற்றுதல் வைக்காம செய்யணும். அந்த விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு நம்ம நிக்கணும். அது ஒண்ணுதான் இந்த இடத்துல விஷயம். சரியா? அடுத்தது பதில் 5, மாதாஜி 41. Yes, Mataji. व्यवसायात्मिका बुद्धिर एकेह गुरुनंदन बहुशाखा ह्यनन्दाश्च बुद्धयो व्यवसायिनां. हरे कृष्ण माताजी. ஏதாவது போக்கஸ்டா டிட்டர்மைண்டா பகவான் மேல ஒரு கிருஷ்ண உணர்வோட நம்மளோட கடமையை செய்யணுங்கிறது தான் பகவான் இந்த இடத்துல எகெயின் சொல்றாங்க. இவ்வழியிலுள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பார். ஸ்திதாதிர் முனி அப்படிங்கிறது தான் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப திடமான நம்பிக்கையோட இருப்பாங்க. அவங்க எடுத்த அந்த காரியத்தை அவங்க முடிக்கிற வரைக்கும் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா டிட்டர்மைண்டாவும் போக்கஸ்டாவும் இருப்பாங்க. இவர்களது லட்சியம் ஒன்றே, குருவம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது மனமோ பல கிளைகளை கொண்டது. ஓகே, உறுதியானது எப்படின்னா ஒரு மரத்தோட ஸ்டெம்முக்கு நம்ம வச்சுக்கலாம். ஓகேவா? மரம் வந்து உறுதியா நிக்குது அப்படின்னா அந்த ஸ்டெம்மை வச்சுதான். பிரான்சஸ்னா நம்ம கையை வச்சே முறிச்சிடலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு ஆக்ஸ் வச்சு நம்மளால என்ன பண்ணிட முடியும், பிரான்சஸ் உடைச்சிட முடியும். சோ உறுதியற்றோரோட மனதம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளைகள் மாதிரி இருக்குது. ஓகேவா? அது எப்படி இருக்கும், டக்குன்னா அது பிரேக் ஆயிடும். ஆனா அந்த மரத்தோட ஸ்டெம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், ரொம்ப உறுதியா இருக்கும். அந்த மாதிரி குறிக்கோள்ல எடுத்து அந்த காரியத்தை செய்தே முடிக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளோட இருக்கவங்களதான் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா ஸ்திதாதிர் முனி. துரோணாச்சாரியார் வந்து அந்த வால் பயிற்சி வில் பயிற்சி எல்லாம் சொல்லி கொடுக்கும் போது மரத்துல வந்து ஒரு பறவை, அந்த பறவையோட கண்ணை அடிக்கணும். ஓகேவா? ஒரு மரத்தால செய்யப்பட்ட ஒரு பறவையோட கண்ணை வந்து போக்கஸ் பண்ணி அடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது யுதிஷ்டர் மகாராஜா வராங்க, எனக்கு மரம் தெரியுதுங்கிறாங்க. ஒருத்தவங்களா கூப்பிடுறாங்க, ஒருத்தவங்களுக்கு மரம் தெரியுது, ஒருத்தவங்களுக்கு அதுல இருக்க கிளை தெரியுது, அதுல இருக்கிற பறவை தெரியுது. ஆனா அர்ஜுனனுக்கு மட்டும் என்ன தெரியுது, அந்த பறவையோட கண்கள் தெரியுது. அதனாலதான் அந்த மாதிரி போக்கஸ்டா இருக்கிறதுனாலதான் அர்ஜுனன் வந்து சிறந்த வில்லாளி. அதனாலதான் அர்ஜுனனுக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி போக்கஸ்டாவும் டிட்டர்மைண்டாவும் இருக்கிறதுனாலதான் அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். அப்படிங்கறதுனாலதான் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்து பகவான் வந்து இந்த பகவத்கீதையை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? சோ அவங்களோட குறிக்கோள்ல அவங்க வந்து போக்கஸ்டா இருப்பாங்க அப்படிங்கறத சொல்றதுக்காக தான் பகவான் என்ன சொல்றாங்க, அர்ஜுனன் கிட்ட நீ இந்த டியூவல் மைண்டை விட்டுடு, உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைய பற்றுதல் இல்லாம பலன் என்ன அப்படின்னு யோசிக்காம விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு நீ இருந்து செஞ்சிரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப ஸ்திதாதிர் முனி அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கும்னா,
உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டுவிடுகிறான். அதாவது இத உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும்னா என்ன அர்த்தம்? நம்மளோட புலன்கள் இருக்கு பார்த்தீங்களா? புலன் நுகர்ச்சி பொருட்கள்லாம் அர்த்தம். கண்ணு எத பார்க்கணும்னு விரும்புது? நிறைய விஷயங்கள பாக்குது. அதுக்கெல்லாம் வந்து அடிமையாயிடுது. கைகள், வாய் என்ன பண்ணுது? காது என்ன பண்ணுது? மூக்கு என்ன பண்ணுது? வாய் இந்த மாதிரி இருக்கக்கூடிய புலன்கள் எல்லாம் என்ன செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மேல அது மேல தன்னுடைய போக்கஸ செலுத்தி, அதனால கிடைக்கக்கூடிய அந்த இன்பத்த உணர்ந்துகிட்டு, அதுதான் நமக்கு ஃபுல் கம்ப்ளீட் ஹாப்பினஸ்ன்னு நினைச்சுட்டு நம்ம எல்லாம் இருந்துட்டு இருக்கோம். நல்ல சாப்பாடா? ஓகே. பட் அந்த சாப்பாட சாப்பிட்டுட்டு இந்த வயிறு என்ன ஆகுது? அப்செட் ஆகும். அதுக்கப்புறம் அதோட ரிசல்ட் என்னங்கிறது நமக்கு தெரியும். ஆனா எடுத்த உடனே என்ன செய்றோம்? ஆஹா ரொம்ப ருசியான சாப்பாடா இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுறோம்? அளவுக்கு மிஞ்சி சாப்பிடுறோம். ஓகேவா? சோ அந்த புலனுகர்ச்சி பொருள்னால என்ன ஆகுது? பின்னாடி நமக்கு தான் கஷ்டம்ங்கிறது வருது. அந்த மாதிரி இந்த உணர்ச்சிகளை எல்லாத்தையுமே திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறான். சோ நல்ல ருசியான சாப்பாட கண்ட உடனே சாப்பிடணும். அப்புறம் இது ஏதாவது நல்ல நல்ல பிக்சர்ஸ் இருக்குது அப்படின்னா அதை பார்க்கணும்னு கண்கள் விரும்புது அப்படின்னா ஒரு ஒரு 3 ஹவர்ஸ்க்கு மேல நம்ம மொபைல் பாக்குறோம் இல்ல டிவில நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? கண்ணு இரிட்டேட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு ஆஹா கண்கள் அப்படிங்கிற இந்த விஷயத்த நம்ம அதிக நேரம் பயன்படுத்திட்டோம். அப்ப நமக்கு ரெஸ்ட் கொடுக்காம நம்ம அதை செஞ்சுட்டோம். அதை திருப்திப்படுத்தணும் அப்படிங்க சென்ஸ் கிராட்டிபிகேஷன் அப்படிம்பாங்க. இதெல்லாம் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸ். அது எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அனுபவிக்கும் போது இருக்கிற சந்தோஷத்தை வச்சுக்கிட்டு பின்னாடி அவஸ்தைப்படும் போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு அது துன்பத்தை கொடுக்குது. அப்ப அந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க யாரு? அவங்கதான் தீரர்கள். அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இன்பம், துன்பம், பயம், கோபம் இதோட பாதிப்பு எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நிறைய கொடுக்குறீங்களா அதுக்காக சந்தோஷப்பட மாட்டாங்க. இன்னைக்கு சாப்பாடே கொடுக்காம 2 டேஸ்க்கு அவங்களை பட்னியா போட்டிருக்கீங்களா அதுக்காக துக்கப்பட மாட்டாங்க. பயம் வராது, கோபம் வராது, எந்த பாதிப்பும் அவங்கள ஒண்ணும் பண்ணாது. அவங்களுடைய உணர்ச்சிகளை எப்படி அவங்க அடக்கி வச்சிருக்காங்க அப்படின்னா, ஆமை தன்னோட ஓட்டுக்குள்ள உடல் எப்படி சுருக்கிட்டு இருக்க மாதிரி. ஓகேவா? ஏதோ ஒரு ஆபத்து வந்து வச்சுக்கோங்களேன், ஆமை என்ன பண்ணும்? டக்குன்னு சுருக்கிக்கும். தன்னோட கைகள், கால்கள், தலையில இருந்து எல்லாத்தையும் உள்ள இழுத்துக்கும். எதுக்கு? தன்னை காப்பாத்திக்கிறதுக்கா. அதே மாதிரி இவங்களும் என்ன செய்வாங்க? எதிரில ஏதாவது அவங்க மைண்ட்ல டிவியேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஏதாவது நடந்ததுன்னா, உடனே என்ன பண்ணிருப்பாங்க? தன்னுடைய கண்களை க்ளோஸ் பண்ணிப்பாங்க. ஓகேவா? இவங்க நாமாச்சாரியார்னு பேரு அவங்க. ஹரிதாஸ் தாக்கூர். ஹரிதாஸ் தாக்கூர்ங்கிறவங்க வந்து அவங்க ஒரு நாளைக்கு 3,00,000 முறை ஜபம் பண்ணக்கூடியவங்க. நம்ம சொல்றோம்ல இந்த ஜபம் அப்படிங்கிறது வந்து 3,00,000 முறை ஜபம் பண்ணாதான் அப்புறம் அவங்க சாப்பிடுவாங்க. அப்புறம் தான் அவங்க தூங்குவாங்க. தூக்கங்கிறதே பல நாளைக்கு அவங்களுக்கு 2 ஹவர்ஸ் அவ்வளவுதான் இருக்கும். அவங்கள வந்து மயக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு ப்ராஸ்டியூட் வந்து என்ன செய்வாங்க? வந்து அவங்ககிட்டயே நிப்பாங்க. இவரு இதோ நான் இன்னைக்கு நாமத்தை முடிச்சுட்டு வந்துறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ நாம ஜபம் பண்றதுனால தான் அவங்களுக்கு பேர் நாமாச்சாரியார். முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்வாங்க? நாம ஜபம் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி பார்த்துட்டு அந்த பொண்ணு போயிடுவா. மறுநாள் வருவா. மறுநாளும் வந்து கூப்பிடுவாங்க. நான் இந்த நாம ஜெபம் முடிச்சுட்டு வரேன். தொடர்ந்து அவங்க வந்துட்டு இருக்கும் போதெல்லாம் இவர் நாம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு என்ன ஆயிடுது, ஒன் டே அந்த ப்ராஸ்டியூட் அந்த பொண்ணு என்ன ஆயிடுவாங்க, பக்கத்துல உட்கார்ந்துட்டு அவங்களும் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. சோ அவங்க எது மேல காட்டுற அந்த ஈடுபாடுங்கிறது அவங்கள என்ன ஆயிடுது, ஒரு விலை மதுவையே எப்படி மாத்திடுது பாருங்க. ஒரு பக்தையா மாத்திடுது. அப்ப என்ன செஞ்சிருக்கிறாங்க அவங்க, தன்னோட சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸ் எல்லாத்துல இருந்து அவங்க அப்பாற்பட்டு தன்னோட சென்சஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல்டா வச்சது. புலன் அடக்கம்ங்கிறது அதுதான் தேவை. ஓகேவா? புலன் அடக்கம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும் அப்படின்னா, ஆத்மாவை நம்மளால பகவான் கிட்ட கொண்டு போக முடியும். புலன் அடக்கம் இல்லாததுனாலதான், கண் அடக்கம் இல்ல, நாவ் அடக்கம் இல்ல, வாய் அடக்கம் இல்ல, எதுவும் இல்லாதனாலதான் நம்ம என்ன செய்யறோம்? இன்ஃபீரியர் எனர்ஜி நோக்கி போயிட்டு இருக்கிறோம். எல்லாமே தாழ்ந்த விஷயங்கள், எல்லாமே அசாஸ்வதமான விஷயங்களை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். புலனை ஒன்ஸ் நம்ம அடக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா சென்சஸையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்மளால இதுதான் அப்படிங்கிற மாதிரி நம்மளால கண்ட்ரோல் பண்ணிக்க முடிஞ்சது அப்படின்னா நிச்சயமா உள்ளுக்குள்ள உரையக்கூடிய ஆத்மாவானது பரமாத்மாவை திரும்பி பார்க்கும். அப்ப பரமாத்மா என்ன மாதிரி நம்மள டைரக்ட் பண்றாரோ அந்த மாதிரி நம்மளோட அந்த விஷயங்களை நம்ம அமைச்சுக்க ஆரம்பிப்போம். ஓகேவா? சோ எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஆமை தன்னோட ஓட்டுக்குள்ள உடலை சுருக்குறது மாதிரி நம்மளும் நம்மளோட புலன்கள் எல்லாத்தையும் சுருக்கிக்கணும். அப்புறம் அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. ஓகேவா? ஏன்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸே அவங்க அனுபவிக்க போறது இல்ல. அவங்களோட புலன்கள் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா அடக்கிட்டாங்க. அப்ப எது மேலேயும் அவங்களுக்கு ஆசைன்னு இருக்க போறது இல்ல. இதை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற ஆசை இருக்க போறது இல்ல. அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதோடய நம்ம நிம்மதியாயிடுறோம். ஏய் நம்ம இதை ரீச் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் போ, நெக்ஸ்ட் ஸ்டெப் போலாம், நெக்ஸ்ட் ஸ்டெப் போலாம். நம்மளோட மைல் ஸ்டோனை தள்ளி வச்சுக்கிட்டே போவோம். அதுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, லிமிட்லெஸ்ஸா போகுது நம்மளோட ஆசைங்கிறது. ஆசை பேராசையாகுது, காமமாகுது, கோபம், பொறாமை இந்த மாதிரி பலவிதமான தப்பான அத்தனை விஷயங்களுக்கும் நம்மள கொண்டு போயிடுது. எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசை. அப்ப ஆசையில இருந்து விடுபட்ட வாழ்க்கையை வாழ்வாங்க அப்படின்னா தீரர்கள். ஓகேவா? இது எல்லாமே இந்த 2.55ல இருந்து 72 வரைக்கும் இந்த ஸ்திதாதிர் முனியோட கேரக்டரிஸ்டிக்ஸ பகவான் சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு என்ன சொல்றாங்க, அவங்க நீ சொன்ன இந்த 5 ரீசன்ஸ்ல இருந்து நீ விடுபட்டு வெளியில வா. உனக்கு என்னென்ன கொடுத்துட்டேன், இப்ப சாங்கியா பிலாசபி கொடுத்தாச்சு. அதாவது
ஞான யோகம் கொடுத்துட்டேன், பாடி வேற சோல் வேற அப்படிங்கிறத. அடுத்தது, நீ உன்னுடைய செயல்பாடுகளை நீ வந்து பலன் மேல பற்றுதல் வச்சு செஞ்சினாலும் செய், அதனால உனக்கு என்ன வராது, துன்பம்ங்கிறது வராது, நிச்சயமா இன்பம் தான். எய்தர் ராஜ்யம் ஆர் ஸ்வர்கலோகம். அடுத்தது, பாவ செயல் கிடையாது, உன்னுடைய செயலை நீ செய்யாம இருந்தீன்னா தான் அது பாவம், நீ செஞ்சின்னா அது பக்தி செயல்பாடுன்னு அர்த்தம், நீ எனக்காக செஞ்சிடுற அதனால அது பக்தி செயல்பாடு. அப்புறம் நீ அதை பண்றதுனால வர்ணசங்கரத்தை தடுக்க முடியும், சோ பாவ செயல்ல இருந்து நீ விடுபட முடியும், சரியா? அப்புறம் இருமணம்ங்கும் போது நீ உன்னுடைய செயல்பாடுகளை நீ தொடர்ந்து செய்ய, பலன் மேல பட்டுதல் வைக்காம செய்ய, அப்ப நீ விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு நிப்பாய் அப்படின்னு சொல்லி அந்த 5 ரீசன்ஸ் கொடுத்தாங்கல்ல, அந்த 5 ரீசன்ஸுக்கும் பகவான் வந்து அர்ஜுனனுக்கு தேவையான அளவுக்கு ஞானத்தை கொடுத்துறாங்க. என்னென்ன ஞானம்? கர்ம அந்த கர்ம யோகமும் வந்துருச்சு, அடுத்தது புத்தி யோகமும் வந்துருச்சு, ஞான யோகமும் வந்துருச்சு, 3மே கொடுத்துறாங்க இந்த சாப்டர்ல. மாதாஜி 55. Yes, Mataji. Shri Bhagavan Uvacha Brajahati Yada Kaman Sarvan Partha Manogathan Atman Evatmana Tushtaha Sthida Prajnastatochyate. Hare Krishna, Mataji. ஸ்தித பிரக்ஞஸ் அப்படின்னா ஸ்திதாதிர் முனி, அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் ஏற்கனவே விளக்குனாங்கல்ல, அதுல ஒரு சாம்பிள் ஸ்லோகா தான் இது. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, பார்த்தன் அப்படிங்கிறது யாரு அப்படின்னா அர்ஜுனன் தான். முக்கியமா அர்ஜுனன் வந்து நிறைய டேர்ம்ஸ் போட்டு நிறைய மாதிரி கால் பண்ணுவாங்க பகவான. அதே மாதிரி பகவான் என்ன செய்வாங்க அப்படின்னா அர்ஜுனன் வந்து வேற வேற பெயர்கள் போட்டு கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. பார்த்தனே, எப்போது ஒருவன் தமது மனக்கற்பையினால எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் திறந்து, ஒருவன் என்ன செய்யறான் அப்படின்னா எல்லாமே நமக்கு வரக்கூடிய ஆசைகள் எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மன கற்பனை தான், மன சஞ்சலம் தான். நேத்தியே சொன்னேன்ல, பால் ஒண்ணு பொங்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த தீ அணைச்சு அந்த பால் பொங்குற பாலை நம்மளால என்ன பண்ணிட முடியும், அடுப்புல கொட்டாம நம்மளால அணைச்சிட முடியும். அதே மாதிரி மனசானது எப்போதும் கொந்தளிச்சுக்கிட்டே இருக்குது, சஞ்சலம் போட்டுக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி மனம் சஞ்சலப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மன கற்பனை தான். அது எதால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசையினாலதான் வருது. அப்ப ஆசையை குறைச்சிட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா மனம்ங்கிறது சாந்தமாயிடும். அப்ப அந்த மனக்கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் தொடரும். புலனுகர்ச்சிங்கிறது தான் இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸ், ஓகேவா? இதை அனுபவிக்கணும், இதை அடையணும் அப்படின்னு நினைக்கிறது தான். அதை தொடர்ந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ, தன்ட்ட என்ன இருக்குதோ, செல்ஃப் கண்டைன்ட்னு சொல்லுவாங்கல்ல, செல்ஃப் கண்டைன்ட் பெர்சனா ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். தன்னைகிட்ட இருக்கிறது என்னவோ அதையும் பகவானுக்காக அர்ப்பணம் பண்ணிட்டு அவனால என்ன பண்ண முடியும், நித்தியமும் சந்தோஷமா இருந்துட்டு இருக்க முடியும். மாதாஜி 62. Yes, Mataji. Tyayado Vishayan Pumsaha Sankasteshu Bhajayate Sankat Sanjayate Kamaha Kamat Krodho Abhijayate. Hare Krishna, Mataji. துர்கா மாதாஜி, நீங்க இது அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டுருங்க. அட்டெண்டன்ஸ் லிங்க் மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. அட்டெண்டன்ஸ் லிங்க்ஸ் போட்டுட்டு டிவோட்டிஸ் 9 மெம்பர்ஸ் வந்து இதுல ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க. மீதி இருக்கவங்க கொஞ்சம் ப்ளீஸ் அந்த அட்டெண்டன்ஸ் போட்டுருங்களேன். நான் திரும்ப சாட்ல இன்னொரு வாட்டி நான் உங்களுக்கு நான் லிங்க் ஷேர் பண்றேன். தேங்க்யூ. ஏன்னா கிளாஸ் செஷன் முடிஞ்சோன்னா நம்ம அந்த லிங்க் அதுக்கப்புறம் உங்களால எடுத்துக்க முடியாது. அதனால நீங்க வித்தின் த செஷனுக்குள்ள யூ ஹேவ் டு சப்மிட் யுவர் அட்டெண்டன்ஸ் ப்ளீஸ் டிவோட்டிஸ். இப்ப பலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். பலநோக்கு பொருள்கள்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப ஒரு வீடு கட்டுறோம்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடு நம்ம 4 பேர் வாழறதுக்கு தேவையான சைஸ்ல இருந்துன்னா போதும், அதை விட்டுட்டு பெரிய பங்களா சைஸ்க்கு வீடை கட்டணும் அப்படின்னு நினைச்சா அப்ப என்ன செய்வாங்க, மேல மேல பொருள் சேர்க்கணும். அவ்வளவு பெரிய வீடை கட்டணும் அப்படின்னா அவ்வளவு மேனுவல் வேணும், ஓகேவா? அவ்வளவு மேன் பவர் தேவை, அவ்வளவு பொருள் அந்த இடத்துல போட்டாகணும், அவ்வளவு பணத்தை அந்த இடத்துல இன்வால்வ் பண்ணி ஆகணும். அப்ப என்ன ஆகுது, அவ்வளவு பெரிய வீடு அப்புறமேல் மெயின்டைன் பண்றதுக்கு அதுக்காக ஆட்களை போடுவாங்க. என்னமோ ரொம்ப வருஷத்துக்கு பல காலத்துக்கு இருந்து அந்த வீட்டை நம்ம அனுபவிக்கிற மாதிரி நினைச்சுட்டு நம்ம என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படி ஒரு பெரிய பங்களாவை கட்டிட்டு கடைசியில அவங்களோட வாழ்நாள்ங்கிறது குறுகிய வாழ்நாள் அப்படிங்கிற ஒரு சிறிய விஷயம் கூட தெரியாம என்ன செஞ்சிடறாங்க, அப்படி அந்த அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறாங்க தன்னை. அது மேல என்ன ஆயிடுது, அவங்களுக்கு அதிகமான பற்றுதல்ங்கிறது வந்துருது, ஓகேவா? அந்த வீடை வந்து அந்த விட்டு பிரியறது கூட உங்களுக்கு மனசு வராது. சில பேர் ஊருக்கு போவாங்க, ஊருக்கு போயிட்டு என்ன செய்வாங்க, 2 நாள் 3 நாள் தங்கிட்டு போங்கன்னு சொன்னாலே, இல்ல ஐயோ அங்க வீடு கிடக்கு, அங்க இது என்னாச்சுன்னு தெரியல, நான் போகணும், நம்மளே சொல்லுவோம், ஓகேவா? யாருமே சொல்லக்கூடியதுதான். அது என்ன அப்படின்னா அந்த பொருட்கள் மேல நம்ம வச்சிருக்கக்கூடிய பற்றுதல்கள். அந்த பற்றுதலில் இருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகிறது. அந்த மாதிரி நம்ம அது மேல வந்து ஒரு அட்டாச்மெண்ட்டை வளர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணும், நம்மள ஒரு காமத்தை நோக்கி கொண்டு போகும். காமம்னா அதிகமான ஆசைன்னு அர்த்தம், பேராசைன்னு சொல்லுவோம்ல, அதுதான் காமம்ங்கிறது, நாட் லஸ்ட். அதுல இருந்து அந்த மோகத்துல இருந்து என்ன ஆகுது அப்படின்னா கோபம்ங்கிறது தோணுது. ஒண்ணு நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம், அதை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு திருப்தி அடையிறோம், இல்லாட்டி அடுத்ததுக்கு போறோம். அதை அடையலன்னு வச்சுக்கோங்களேன், அது மேல நமக்கு தீராத மோகம்னு வரும். அதை அடையறதுக்கு நம்ம பெருமுயற்சி போடுவோம்.
அப்படி முயற்சி போட்டும் அதை நம்மளால அடைய முடியல அப்படின்னா கோபம்ங்கிறது வரும். சோ அது என்ன ஆகுது, நம்மள டிஸ்ட்ரக்டிவ் பாத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்குது. ஓகேவா? அப்படிதான் வந்து ஒரு தடவை வந்து என்னாச்சு, இந்திரன் வந்து ஒரு பெரிய மாளிகை, இது எங்கேயுமே இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய மாளிகை கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டு என்ன செய்யறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவ்வளோ தேவதச்சன் இருக்காருல்ல, அவரை கூப்பிட்டு விஸ்வகர்மா அவங்கள கூப்பிட்டு, நீங்க எனக்கு வந்து எந்த உலகத்திலயும் இல்லாத அளவுக்கு எனக்கு பெருசா ஒரு பங்களா கட்டி கொடுங்க, மாளிகை கட்டி கொடுங்க அப்படின்னு கேட்பாரு இந்திரன். உடனே விஸ்வகர்மா என்ன செய்யறாங்க, தன்னிட்ட இருக்கிற ஆட்கள் எல்லாரையும் கூப்பிட்டு பெருசா ஒரு மாளிகை நிர்மாணம் பண்றாங்க. கட்டுறாங்க கட்டுறாங்க கட்டுறாங்க, எதை கட்டுனாலும் சாரி இந்திரனுக்கு என்ன ஆகல அப்படின்னா திருப்தி படல. இல்ல இதை இன்னும் கொஞ்சம் இப்படி மாடிஃபை பண்ணலாம், இதை இப்படி கொஞ்சம் மாடிஃபை பண்ணலாம், அப்படி கொஞ்சம் மாடிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை விஸ்தாரம் பண்ணிக்கிட்டே போறாங்க. அதை முடிக்கிற ஐடியாவே இந்திரனுக்கு இல்ல. என்னடா நமக்கு இவ்வளவு நாள் ஆகுது, இவ்வளவு மேன் பவர் போடுறோம், ஆனாலும் நம்மளுக்கு திருப்தியா எல்லாத்தையும் விட பெருசா இருக்கிற மாதிரி ஒரு பங்களா, நம்ம ஒரு மாளிகை நம்மளால கட்டி முடிக்க முடியலையே, யாருகிட்ட இதை வந்து கேட்கறது அப்படின்னு நாரதர் அந்த வழியா போறாங்க. நாரதரை கூப்பிட்டு, நீங்க வாங்க என்னோட மாளிகையை சுத்தி பாருங்க, சுத்தி பார்த்துட்டு நீங்க கொஞ்சம் சொல்லுங்க என்னோட மாளிகை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, நாரதர் பாக்குறாங்க. ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு, பெருசா கட்டி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இந்திரனை பாராட்டுறாங்க. சொல்லிட்டு, இருந்தாலும் எனக்கு எதுவும் தெரியாது, ஆனா வந்து இது கரெக்டா சொல்றவங்க யாரு அப்படின்னா லோமச்சர், அந்த முனிவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு கரெக்டா சொல்லுவாரு. லோமச்ச முனிவரை பார்த்து நீ கேட்ட அப்படி, ஏன்னா அவர் வந்து நாரதரை ஏன் இந்திரன் ஏன் கூப்பிட்டான் அப்படின்னா, நாரதர் வந்து எல்லா லோகத்திலையும் சஞ்சரிக்கக்கூடியவர். ஓகேவா? 3 லோகத்துக்கும் சஞ்சரிக்கக்கூடியவருங்கனால, எந்த லோகத்திலயாவது இந்த மாதிரி ஒரு மாளிகை கட்டியிருக்கீங்க, பார்த்திருக்கியா நீ அப்படின்னு கேட்டோன்னே, இல்ல இல்ல நான் பார்த்ததில்ல, இது ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி நாரதர் சொல்லணுங்கிறதுக்காக தான் நாரதரை கூப்பிட்டதே. நாரதரும் பார்த்துட்டு, ஆமா இது ரொம்ப பெரிய மாளிகையா தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு மாளிகை நான் இந்த லோகத்திலயும் பார்த்ததா எனக்கு தெரியல. ஆனா லோமச்ச முனிவரை பார்த்து கேட்டோம்னா அவர் கரெக்டா சொல்லுவாரு அப்படின்னோனே, சரி அப்பன்னா லோமச்ச முனிவரை கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு, கரெக்ட்டா அந்த நேரம்னு லோமச்ச முனிவர் அந்த பக்கம் வருவாரு. லோமச்சர்ன்னு ஏன் அவருக்கு பேரு அப்படின்னா, உடல் ஃபுல்லா முடி இருக்கும் அவருக்கு. ரோமங்களாவே அவரோட உடம்பு ஃபுல்லா மூடி இருக்கும். அவரு வருவாரு. வந்தோனே அவர்ட்ட கேட்பான், இந்திரன் கேட்பான், "என்னோட மாளிகை எப்படி இருக்கு? நீங்க வந்து ரொம்ப நாளா என்னமோ வாழுறவங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். சோ நீங்க சொல்லுங்க கொஞ்சம். என்னோட மாளிகை வந்து வேற எந்த லோகத்திலயாவது, வேற ஏதாவது ஒரு காலகட்டத்துல நீங்க பார்த்திருக்கீங்களா? இல்ல அத விட பெருசா இது இருக்குதா? நீங்க பார்த்து சொல்லுங்க." அப்படின்னோனே லோமச்ச முனிவர் சொல்லுவாரு, "என்னப்பா நீ என்ன போய் பார்த்து இத போய் என்னன்னு சொல்ல சொல்றியே? நான் ஜட்ஜ் பண்ணி இது நடக்குமா?" அப்படின்னு கேட்டோனே, "ஏன் ஏன் இப்படி சொல்றீங்க?" அப்படின்னோனே, இல்ல, இல்ல. வந்து எனக்கு வந்து எனக்கே வீடு கிடையாது. நான் தலைமையில ஒரு குட்டியோண்டு பாய் வச்சுட்டு தான் ஏன்னா அவரு என்ன அப்டின்னா, இடுப்புல ஒரு சின்னோண்டு துணி ஒண்ணு கட்டியிருப்பாரு. இடுப்ப மறைக்கிறதுக்காக அரையாடை ஒண்ணு கட்டியிருப்பாரு. தலைமையில ஒரு குட்டியோண்டு பாய் வச்சிருப்பாரு. "இது ஏன் இப்படி நீங்க வச்சுட்டு இருக்கீங்க?" அப்டின்னா இந்திரன் கேட்கும்போது, "இந்த தலைமையில வச்சிருக்கிற பாய் வந்து மழையிலேருந்து, வெயில்லேருந்து என்ன காப்பாத்தும். இடுப்புல இருக்க இந்த துணி வந்து என்னுடைய மானத்த காப்பாத்தும். என்ன கொஞ்ச நாள் நம்ம வாழப் போறோம். இந்த கொஞ்சோண்டு வாழ்நாள வாழ கழிக்கிறதுக்கு நமக்கு இந்த 2ம் இருந்தா பத்தாதா? அதனால நான் வீடு கீடெல்லாம் நான் கட்டிக்கல. அதெல்லாம் வேஸ்ட். அப்படிலாம் இருந்துட்டோம் அப்படின்னா, அது மேல பற்றுதல வளர்த்துருவோம். அப்புறம் அத பாதுகாக்கணும்னு நெனைப்போம். அதனால நான் அதெல்லாம் பண்ணல. ஆனா உன்னோட மாளிகை ஓகே நல்லா இருக்கு" அப்படின்னு சொல்லுவாரு. "என்ன நீங்க எப்படி சொல்றீங்க? உங்களோட வாழ்நாள் என்ன? இன்னும் கொஞ்சோண்டு வாழ்நாளைக்கு ஒரு இது போதும், பாய் போதும். அந்த பாயே எனக்கு வந்து வெயில்லேருந்து, மழையிலேருந்து மறைக்குதுன்னு சொல்றீங்களா? உங்க வாழ்நாள் என்ன?" அப்படின்னோனே, "எனக்கு இப்பவே நெஞ்சில பாருங்க, ஒரு காயின் அளவுக்கு முடி கொட்டி போயிடுச்சு. என்னோட முடி உடம்புல இருக்கிற எல்லா முடியும் கொட்டுனுச்சு அப்படின்னா, என்னுடைய உடலானது அழிஞ்சிரும். என்னோட ஆத்மா அந்த உடல விட்டு போயிடுங்கிறது தான் எனக்கு சொல்லப்பட்டது. இப்பவே பாருங்க, என்னோட உடல்ல இருக்கக்கூடிய ஒரு காயின் அளவுக்கு உடம்புல ஒரு இடத்துல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, முடி கொட்டியிருக்கும்." அத காமிப்பாரு இந்திரன்ட்ட. இந்த மாரி முடி கொட்டு "ஓஹோ! அப்படியா? அப்ப ஒரு முடி கொட்டுறது உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?" அப்படின்னு இந்திரன் கேட்பான். "என்ன பிரம்மாவோட ஒரு பகல் முடிஞ்சது." அப்படின்னா, பிரம்மாவோட ஒரு பகல் முடிஞ்சாவா?" அப்படின்னு. இந்திரன் பல இந்திரர்கள் மாறினான். அந்த பிரம்மாவோட ஒரு பகல், ஒரு இரவு, என்ன ஆயுட்காலம், அப்புறம் தேவர்கள் உலகத்துல அவங்களோட காலகட்டம்ங்கிறது என்ன, இதெல்லாம் 4த் சாப்டர்ல வரும். அப்ப இன்னும் டீட்டெயிலா உங்களுக்கு படிப்பீங்க. இப்ப லைட்டா மட்டும் சொல்லிடுறேன். பிரம்மாவோட ஒரு நாள்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல தேவர்களோட இறப்பு காலம். ஓகேவா? நெறைய தேவர்கள், 1000 தேவர்களுக்கு மேல அவங்களோட வாழ்நாள் முடிஞ்சாதான் பிரம்மாவுக்கு ஒரு பகல்ங்கிறது. சோ பிரம்மாவோட ஒரு பகல் முடிஞ்சதுன்னா, இவருக்கு ஒரு முடி விழும். ஓகேவா? அத லோமச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரொம்ப கம்மியான வாழ்நாள் வச்சுட்டு இருக்கும்போது, எனக்கு இந்த தலைமையில இந்த ஒரு பாய் பத்தாதா? அப்புறம் இடுப்புல இந்த ஒரே ஒரு ஆடை பத்தாதா? அப்படின்னு கேட்கும்போது தான் இந்திரனுக்கு புரியுது. ஆஹா! நம்ம கட்டியிருக்கிற இந்த மாளிகைங்கிறது என்ன? ரொம்ப அநித்தியமானது. இந்த வாழ்வு அநித்தியமானது. அப்ப இந்த மாளிகையை நம்பளா வச்சுட்டு இருக்க போறோம். சாஸ்வதமானதுன்னு நினைச்சுட்டு நம்ம இத வந்து பெருசு பெருசா திங்க் பண்ணி நம்ம கட்டணுமே. வாழ்வு அநித்தியம் அப்படிங்கிறத இந்திரனுக்கு புரிய வைக்கிறதுக்காக இந்த ஸ்டோரி. அப்ப எது மேலயும் நம்ம பற்றுதல வளர்த்துக்க கூடாது அப்படிங்கிற ஒரு சொல்றதுக்காக தான் இந்த கதைய நான் உங்கள்ட்ட சொன்னேன்.
இந்த கதையதோட நீங்க மேப் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எந்த ஒரு பொருள் மேலேயும் நம்ம பற்றுதல் வச்சோம் அப்படின்னா அந்த பொருள் என்னமோ நம்ம கையோட தூக்கின்னு போற மாதிரி நம்ம வச்சுட்டு இருக்கிறோம், அந்த பற்றுதலை வளர்த்துக்கிறோம். அது நம்மள எங்க கொண்டு போகுது அப்படின்னா லீட்ஸ் டு டிஸ்ட்ரக்டிவ் பாத் தான். நம்மள அது வந்து ஒரு அழிவு பாதை தான் கொண்டு போகுது. மேல மேல நம்மளோட பாதையில இறங்கிதான் போறோம். ப்ராக்ரசிவா இருக்க மாட்டேங்குது நம்மளோட பாதைங்கிறது. சோ பற்றுதலை விட்டுரு. அப்ப இது மேல நம்ம இருக்கக்கூடிய அந்த சென்ஸ் என்ஜாய்மெண்ட் திங்ஸ் மேல எல்லாம் பற்றுதலை விட்டுறணும் அப்படின்னா எதை புடிச்சுக்கணும் அப்படின்னா பகவானோட பாதத்தை பிடி. இங்க விடு, அதை பிடி. ஓகேவா? இங்க இருக்க அந்த பௌதிக உலகம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்கள் மேலயும் இருக்க பற்றுதலை விட்டுட்டு பகவானோட மேல நம்ம சம்பந்தப்பட்ட அந்த ஒரு பற்றுதல் நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும்? ப்ராக்ரஸிவ் பாத் இருக்கும், இந்த டிஸ்ட்ரக்டிவ் பாத் இருக்காது. மாதாஜி 63. எஸ் மாதாஜி. क्रोधात् भवति सम्मोहः सम्मोहात् स्मृति विभ्रमः स्मृतिभ्रंशात् बुद्धिनाशः बुद्धिनाशात् प्रणश्यति. हरे कृष्ण माताजी. இப்ப கோபம் வந்ததா, அந்த காமத்துல இருந்து மயக்கம், அதுல இருந்து கோபம், கோபத்திலிருந்து பூரண மயக்கம் வரும். மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான். ஓகேவா? அந்த லைஃப் சைக்கிள் இருக்கு பாத்தீங்களா, பர்த் டெத், அந்த சைக்கிள் அது கண்டினியூஸா சுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய சைக்கிள். ஓகேவா? அந்த பர்த்ல இருந்து டெத்துக்குள்ள என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 ஸ்டேஜஸ் கிராஸ் பண்றோம். அதுதான் நம்ம ஜென்மா, மிருத்யு, ஜரா, வியாதியை நம்ம படிச்சிருக்கிறோம். ஓல்டேஜ் வரும், டிசீஸ் வரும், அப்புறம் மரணம்ங்கிறது சம்பவிக்கும். மறுபடியும் அந்த ஆத்மாங்கிறது வந்து இங்க இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடாது, ஆன்மீக லோகத்துக்கு சஞ்சரிக்கணும் அப்படின்னா நம்மளோட செயல்பாடுகள் அங்க என்ன செய்யணும்? பக்தி செயல்பாடுகளா மாத்திக்கணும். பௌதிக செயல்பாடுகளா வச்சுக்க கூடாது. மெட்டீரியல் திங்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பற்றுதலை விட்டுட்டு பகவான்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு அவங்களுக்கான டிவோஷனல் சர்வீசஸ் நம்ம செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா ஒன் டே இந்த ஆத்மா என்ன ஆகுது? கோ பேக் டு காட் ஹெட், பகவானுடைய திருவடி தாமரையே சென்றடையும். அப்படி இல்லை அப்படின்னா இதே சுழல்லையே தான் நம்ம மாட்டிப்போம். இந்த மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மறுபடியும் இதே மெட்டீரியல் வேர்ல்டு, இதே மாதிரியான மெட்டீரியல் லைஃப் வாழறதுக்காக தான் நம்மளுக்கு இங்கேயே இன்னொரு ஒரு உடல் எடுத்து மறுபடியும் பிறப்பெடுக்குது இந்த ஆத்மா. ஓகேவா? அப்படி பிறப்பெடுக்கிறது எந்த மாதிரியான உடல் அப்படின்னா முன்ஜென்மால நம்ம செய்யக்கூடிய கர்மாக்கள் என்னவோ அதோட விளைவுக்கு ஏத்த மாதிரிதான். நல்ல கர்மாக்களா செஞ்சிருந்தோம் அப்படின்னா நிச்சயமா நல்ல பலன்கள் கிடைக்கும். நல்ல பலன்கள் நமக்கு நல்ல விளைவுகளை கொடுக்கும். சோ நல்ல உடல் கிடைக்கும். ஓகேவா? ரொம்ப ரொம்ப புண்ணிய செயல்கள் செஞ்சிருந்தோம் அப்படின்னா அந்த புண்ணிய விளைவுக்காக போய் நம்ம சொர்க்கத்துல போயிட்டு இந்த சொர்க்க பிராப்தி அடைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அங்க போயிட்டு வேணுங்கிற அளவுக்கு நம்ம அந்த என்ஜாய்மெண்ட்டை முடிச்சுட்டு அந்த சொர்க்கம், அந்த வாழ்வு அப்படிங்கிறது எப்ப முடியும் அப்படின்னா நம்மளோட புண்ணிய செயல்கள் அந்த அளவு, அந்த லிமிட் முடிகிற வரைக்கும் தான். அது தீர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மறுபடியும் இந்த பௌதிக வாழ்க்கைக்கு வந்துருவோம். இங்க வர்றதுட்டு நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி என்ன செயல்பாடு பாக்கி இருந்ததோ, நம்ம பாவங்கள் இருந்ததா, நம்மளோட புண்ணியம் பாவம் 2 கணக்கையும் நம்ம தீர்த்தோம்னாதான், நல்லிஃபை பண்ணி 0 பண்ணோம்னாதான், அக்கௌண்ட்டை நல்லிஃபை பண்ணோம்னாதான் நம்ம பகவானை ரீச் பண்ண முடியும். புண்ணிய கணக்கு இருந்தாலும் சொர்க்கத்துக்கு போயிட்டு திருப்பி தான் வரணும். பாவ கணக்கு இருந்தாலும் அதை விட கீழான லோகத்துக்கு போய் அங்க போய் அனுபவிச்சுட்டு மறுபடியும் இந்த மெட்டீரியல் நேச்சருக்கு வந்துதான் ஆகணும். ஓகேவா? ஒன்ஸ் நம்ம ரெண்டு அக்கௌண்ட்டையும் 0 பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பகவானை அடைஞ்சிடலாம். இது வந்து மனித உடல் எடுக்கும் போது மட்டும்தான் நமக்கு அந்த ஞானம்ங்கிறது கிடைக்குது. ஓகேவா? அந்த பாவ புண்ணிய கணக்குங்கிறது எப்ப நமக்கு தெரியுது அப்படின்னா மனித உடல் எடுக்கும் போதுதான் ஒரு உயிர் வாழிக்கு தெரியும். மற்ற உடல் எடுக்கும் போது அந்த ஞானம் இருக்காது. ஒரு அனிமலா நம்ம பிறப்படுத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், அனிமலுக்கு என்ன பண்ணாது அப்படின்னா புண்ணிய விளைவும் கிடையாது, பாவ விளைவும் கிடையாது. ஏன்னா அது அறியாமையில செய்யுது. அது வந்து அதோட குணமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி சிந்திக்கும் ஆற்றல், சிந்திக்கும் குணம்ங்கிறது அதுக்கு கிடையாது. அந்த பகுத்தறியும் குணம்ங்கிறது அது கிடையாதுங்கிறதுனால அதுல என்ன செய்ய மாட்டாங்க, மற்ற உயிரினங்கள் எந்த மனித உயிரை தவிர வேற எந்த மாதிரியான உடல் எடுத்தாலும் கூட அதுல புண்ணிய பாவ கணக்குங்கிறது விஷயம் வராது. மனித உடலை எடுக்கும் போது மட்டும்தான் வரும். நம்ம இவ்வளவு நாள் நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா பகவத்கீதையை படிக்கிற முன்னாடி வரைக்கும் நம்ம இந்த மனித உடல் எடுத்துட்டோம், இதுக்கு மேல இந்த ஆத்மாவுக்கு வேற உடல் கிடையாது, நேரா பகவான்கிட்ட தான் போயிடுவோம் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் மனித உடலை எடுத்தாலும் கூட நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு தகுந்த மாதிரி நமக்கு என்ன நடக்கும், இன்னொரு ஒரு உடல்ல இந்த ஆத்மா எடுக்கும். நல்ல செயல்பாடுகளா இருந்தா ஒரு நல்ல ரிச்சான ஃபேமிலியில, ஒரு அழகான பர்சனாலிட்டியா, நல்லா படிச்ச ஒரு ஃபேமிலியில, செல்வந்தர் குடும்பத்துல, அந்தனர் குடும்பத்துல, அந்த மாதிரி எல்லாம் இருக்கலாம். ஓகேவா? இதுவே தீய செயல்பாடுகளை நான் செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னா ரொம்ப தாழ்மையான குடும்பத்திலேயோ அல்லது தாழ்ந்த லோகத்துக்கோ அல்லது அனிமல்ஸ் அந்த கிங்டத்துக்கோ நம்ம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ மனித உடல் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு மறுபிறப்பு இல்லைங்கிற எந்த ஒரு நிச்சயமும் இதுல கிடையவே கிடையாதுன்னு பகவான் சொல்றாங்க. ஓகேவா?
சோ இப்ப இந்த சைக்கிள் என்னங்கிறது தான் இப்ப நெக்ஸ்ட் இந்த இதுல பார்க்க போறோம், இந்த இமேஜ்ல பார்க்க போறோம். புலன்களின் பொருட்கள் மேல நமக்கு பற்றுதல் இருந்தது. புலன்களின் பொருட்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸ். சரியா? நம்மள எதெல்லாம் பிடிச்சி இழுக்குதோ, எதெல்லாம் நம்மள அட்ராக்ட் பண்ணுதோ அதெல்லாம் தான் புலன்களின் பொருட்கள். அது எல்லாத்தோடயும் நம்ம உடம்பு வந்து பாண்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும்? காமம்ங்கிறது தோணும். அதாவது ஆசை. ஆசை தோன்றுனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆசை அடையணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய முயற்சி போடுவோம். நம்ம நிறைய எஃபர்ட் போடுவோம். அடைஞ்சிட்டோம்னா நமக்கு சந்தோஷம். அடையலைன்னு வச்சுக்கோங்களேன், கோபம் வரும். ஓகேவா? கோபம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட எங்கேயாவது மைண்ட் வந்து நிதானமா இருக்குமா? கோபப்படுற மைண்ட் எங்கேயாவது நிதானமா இருக்காது. என்ன ஆகும்? ஒரு மயக்கத்தின் பால்பட்டு நினைவு குழம்பிய நிலைக்கு வருவோம். ஓகேவா? நம்மளால எதுவுமே என்ன செய்ய முடியாது, தீர ஆலோசிக்க முடியாது. ஒருத்தவங்கள்ட்ட போய் அவங்கள்ட்ட நம்மளோட கஷ்டம் என்ன அப்படிங்கறத சொல்லி கூட அவங்கள்ட்ட ஆலோசிச்சு அவங்கள்ட்ட பதில் வாங்க முடியாது. அப்படி ஒரு நினைவு குழம்பிய நிலையில நம்ம இருப்போம். நம்ம செய்யறது ரைட்டா தப்பான்னு கூட நமக்கு தெரியாது. அப்ப என்ன ஆயிடும்? அறிவுங்கிறது இழந்துரும். அறிவு இழப்பு மூலமா நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் நிச்சயமா வீழ்ச்சி பாதைக்கு தான் கொண்டு போகும். ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சைக்கிள். நமக்கு எதுல ஆரம்பிக்குது அப்படின்னா, புலன்களின் பொருட்கள் மேல நம்ம வச்சிருக்கக்கூடிய பற்றுதல் நம்மள எங்க கொண்டு வந்து விடுது அப்படின்னா வீழ்ச்சியில கொண்டு வந்து விடுது. வீழ்ச்சிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மறு பிறப்பு. ஓகேவா? அப்ப இந்த லைஃப் சைக்கிள் இருக்கு பாத்தீங்களா, பெர்த் டெத் சைக்கிள். இதனுக்குள்ளேயே நம்ம மாட்டிக்கிட்டு கண்டிஷன்டு சோலாவே நம்ம இருந்துகிட்டு இருப்போம்னு அர்த்தம். இதுவே இந்த இணைப்பு இல்லாம இந்த இடத்துலயே இந்த புலன்களின் பொருட்கள் மேல நம்ம பற்றுதலை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த விஷயங்கள் எதுவுமே நடக்க போறது இல்ல. சோ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எலிவேஷன் மட்டும்தான். பகவானை நம்ம அடையறதுக்கான அந்த பாதையை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க மேல பற்றுதலை வளர்த்துப்போம். அவங்களுக்கான விஷயங்களை நம்ம செய்வோம். சோ ஆட்டோமேட்டிக்கா இந்த பர்த் டெத் சைக்கிள்ல இருந்து நம்மளால லிபரேட் ஆயிட முடியும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இது வந்து கடைசியா இதோட சம்மரி, இந்த சாப்டரோட சம்மரி. இதோட இந்த செகண்ட் சாப்டர் கம்ஸ் டு an end. வாஞ்சாகல்ப தருபஷ்ய கிருப சிந்துபியே வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்த. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. अनंत कोटि वैष्णव की जय, श्री प्रभुपादा की जय. हरे कृष्णा.